Good morning to one and all present in the virtual meet. On behalf of the management, principal, and head of the Department of CT and IT, I welcome the chief guest of today's personality development program, Dr. V.L. Jaipal, sir, associate professor and head, Department of English, St. Joseph College, Trichy. I welcome you, sir. Thank you, ma'am. I hand over the session to Jaipal, sir. Sir, please. Okay, ma'am. First of all, good morning to you all. I wanted to thank Dr. Kalarani for giving me one more opportunity to visit and meet the students of Kongu Arts and Science College. I'm really very happy. Thank you very much, madam, for this opportunity. Thank you, sir. And I also would like to thank the management, head of the department, and Dr. Daneshwar, a friend of mine who is there on the other side. Thank you, Daneshwar, sir. Thank you, sir. Thank you so much. Yeah. And dear friends, student friends, it is a great opportunity for you to study in this great institution, Kongu Arts and Science College. And continuously, your professors, your in-charges are providing so many opportunities and providing so many training programs for you to develop your skills so that you will be able to face this competitive world in a very successful way. So today, we have only a few hours. Okay, we shall just directly get into the topic. Because the students nowadays are really talented. This is my experience with the students, and also that is the reality. Because we have so many resources, we have so many ways in which we can develop our skills. Now you can see, there are so many challenges in this world, like pandemic suddenly came in with this coronavirus, and we are unable to meet each other. We are unable to travel from one place to another. But remember, my dear friends, but the world is ready to accept us in a different way or in a different level. We cannot say or complain that I have not acquired these skills because of this pandemic. No, we cannot say any reasons for that. So what we have to do is we have to equip ourselves and train ourselves to accommodate or adjust or even face challenges in this world in a different way. Okay, because you know, many people in this world are trying to compete with others with all the skills that they have and with all the resources that are available. We cannot say, sir, I don't know that. And you students, you know, definitely, you know, you are multitasking. Okay, those days, it is very difficult. We didn't have all these gadgets. We didn't have a network. So when we don't have network and other things, no, we were unable to use and meet a lot of people. But we have now lots of ways in which we can meet many people. So now we are going to talk about, or I'll just show you a few things. I wanted this session to be interactive, but I don't know how far it will be possible. And the time is very limited, so I don't want you to respond, but I will talk with my experience and the inputs that I have got already, so that there might be a little improvement in your thought of acquiring skills or changing yourselves as a better personality. Now, normally when I ask, okay, what is personality? Students used to give me a lot of answers, right? So personality means a person who is well-built. Okay, one who looks very handsome. If it is a girl or a female, we say she should be a beautiful girl. Okay, tall and well-dressed. Okay, with a good complexion, all these things. And we all should know, definitely, there are so many personalities
those who have inspired us. Okay. Definitely, we all know so many personalities from cinefield, from politics, or from sports, or from some achievers, some leaders, some freedom fighters. We have so many people in our minds. Okay, when I ask, hello, who is your favorite personality? You may be thinking of your favorite person, or a role model. Sometimes we say role model, right? So we have so many people in our mind, and we also give reasons. Why is that person a great personality? Because he has achieved something great. So we say he's a great personality. He has crossed so many obstacles and challenges and achieved something or given something to this world. Okay, so that personality is great, we say. Remember, most of us, we think that we are unable to become a great personality. But remember, it is not so. Okay, நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நான் ஒரு கிரேட் பர்சனாலிட்டியா வர முடியுமா அப்படின்னா, அது முடியாது சார். நாங்க படிக்கிறது இங்க ஒரு என்ன சொல்றது, ஒரு செமி அர்பன் காலேஜ்ல படிக்கிறோம். ஒரு சென்னையில படிச்சா நான் சொல்லலாம் நான் ஒரு கிரேட் பர்சனாலிட்டி ஆகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்ல நான் வந்து ஹைதராபாத்ல படிச்சாலோ இல்ல டெல்லி யூனிவர்சிட்டியில படிச்சாலோ ஐ திங்க் ஐ கேன் சே தட் ஐ அம் அ கிரேட் பர்சனாலிட்டி அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா. Okay, now we have to understand it is not so. That is what I'm going to try to give you in this training program. Okay, we think that, no sir, I am not a good personality. Because personality in our mind, you know, we have a different level of attributes to those people. Personality, no? Taller, no? Well-built body, appearance. Okay, and wealth, நல்ல பணம் வச்சிருந்தா செம பர்சனாலிட்டின்னு சொல்லுவோம் சார் அப்படின்னு சொல்லி சொல்றோம், ரைட்? பட் இட் இஸ் நாட் ட்ரூ அப்படின்றதுதான் நம்ம பார்க்க போறோம். சோ வென் வி டாக் அபவுட் பர்சனாலிட்டி, ரைட், த காம்பினேஷன் ஆஃப் கேரக்டரிஸ்டிக்ஸ் அண்ட் குவாலிட்டிஸ் தட் ஃபார்ம் அன் இண்டிவிஜுவல்ஸ் டிஸ்டிங்டிவ் கேரக்டர். சோ திஸ் பர்டிகுலர் பர்சனாலிட்டி, இஃப் ஐ சே, யா, he is a person who has achieved or has certain characteristics, or we can say qualities, and that form an individual's distinctive character. So some individuality is there. And remember, my dear friends, we are all individuals. We have unique qualities. Each individual has unique qualities. ஒவ்வொருத்தரும் நம்மள்கிட்ட தனி திறமைகள் இருக்குது, தனி குணாதிசயங்கள் இருக்குது. நம்ம பர்சனாலிட்டி அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து கிரேட் பர்சனாலிட்டியா இருக்கிறாங்க. இப்ப ஆஃப்டர் கம்ப்ளீட்டிங் யுவர் டிகிரி, வென் யூ வாண்ட் டு கெட் இன் டு அ ஜாப் மார்க்கெட், உங்களுக்கு எல்லாம் வேலை கிடைக்கணும்னு நீங்க ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது நீங்க பாப்பீங்க, உங்களோட போட்டி போடுறவங்க பார்ப்போம். அப்ப பார்க்கும்போது பக்கமா கோட் எல்லாம் போட்டு டை எல்லாம் போட்டு வந்து செம பர்சனாலிட்டியா இருக்காரு, அவருக்கு தான் வேலை கிடைக்கும் போல தெரியுது அப்படின்னு நம்ம நினைப்போம். சம்டைம்ஸ் நோ த அப்பியரன்ஸ், நாட் ஓன்லி த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ஆர் த ட்ரெஸ் கோட், த அப்பியரன்ஸ். And sometimes they say, sir, I have qualified in this particular institution. I have completed in Anna University, Chennai campus. Then immediately you will say, ayyo, Anna University le endu potta povaranga, namakku epdi kadaikuma kadaikada. Or sometimes from some other colleges which are having a higher ranking level. Okay, nowadays we have NARF ranking, NAC, they accredit with the stars. You say, sir, they have got A++ grade. ஓகே, டாப் லெவல் காலேஜஸ் அங்கேருந்து வந்திருக்கிறாங்க, நமக்கு எங்க வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் இருக்கும். பட் ரிமெம்பர், டோன்ட் ஹாவ் தீஸ் சார்ட்ஸ் ஆஃப் ஆட்ரிபியூட்ஸ் டு தோஸ் பர்சனாலிட்டிஸ், பிகாஸ் இண்டிவிஜுவல்ஸ் ஆர் யூனிக். ஐ சே, ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட தன்மையில் இருக்கிறோம். தென் த வேர்ல்ட் ஆல்சோ அக்னாலஜஸ் இன் அ டிஃப்ரெண்ட் வே. உலகமும் வித்தியாசமாக தான் நம்மளை பார்க்குது. ஏன்னா நம்ம நினைச்சிட்டு இருப்போம், சார் இதுதான் பர்சனாலிட்டி அப்படின்னு, ஆனால் உலகம் பார்க்குற விஷயங்கள் வேற. Or the job market looks into our attitudes in a different way. So what we have to think is about, how can I show that I am a different personality from others? It is not I am better personality from others, I am a different personality. நம்ம யாரையும் விட்டு நம்ம யாரோ யாரோடய சுப்பீரியரோ இன்ஃபீரியரோ கிடையாது, சரியா?
அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க நான் இவங்களோட மேல இல்ல அவர் என்னோட மேல இல்ல இவங்க என்னோட கீழே நான் உங்களோட கீழே அப்படின்னு சொல்லிட்டு we cannot have such differences because okay we are all human beings remember we are all equal only thing is the age difference if a students are coming you are just studying right now your UG degree I have completed my UG degree earlier the professors who are handling classes have completed earlier and they have acquired some more skills okay and some of us we think sir enak and the skill ellam kedaiya sir I don't have that skill and remember God has gifted with all the skills for all the people you have to accept it நம்ம நிறைய பேர் என்ன பண்ணா சார் எனக்கு வந்து இங்கிலீஷ் பேச வராது எனக்கு வந்து கம்ப்யூட்டர்ல வேகமா வேலை செய்ய தெரியாது ப்ரோக்ராமிங் தெரியாது சாஃப்ட்வேர் தெரியாது ஹார்ட்வேர் தெரியாது எது தெரியாதோ நம்ம அதை ஹைலைட் பண்ணுவோம் பட் யூ ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் வி ஹவ் லாட்ஸ் ஆஃப் திங்ஸ் அண்ட் வி ஆர் கிவன் வித் லாட்ஸ் ஆஃப் ஸ்கில்ஸ் நிறைய திறமைகள் நிறைய டேலண்ட்ஸ் நம்மள்கிட்ட இருக்கு ஒன்லி திங் இஸ் வி டோன்ட் யூஸ் தெம் தோஸ் யூ யூஸ் தட் யூ நோ And those who find some talents are dominating or very efficient, they use it and they project it outside and they go ahead and they become great personalities. Okay. Now, personalities are to say, you can say heroes, heroines, you can say that. You can say leaders, you can say that you are in the leaders. You can say, sir, who is your favorite person or favorite personality? Abdul Kalam, sir. ஒரு சிலர் நீங்க சொல்லுவீங்க சார் மதர் டெரேசா மதர் டெரேசா வந்து ஒரு கிரேட் பர்சனாலிட்டி ஒரு சிலர் சொல்லலாம் சார் சம் சினி ஆக்டர் ஆக்டர்ஸ் ஆர் ஆக்ட்ரஸஸ் ரைட் நவ வி வில் ஜஸ்ட் திங்க் ஆஃப் ஹவ் திஸ் வேர்ல்ட் லுக்ஸ் அ பர்சனாலிட்டி அண்ட் ஹவ் இட் அக்னாலஜஸ் தட் பர்சனாலிட்டி ஓகே உலகம் வந்து எப்படி நம்மளை பார்க்குது அப்படின்றத பார்க்கலாம் ஐ திங்க் இண்டிபெண்டன்ஸ் டே அப்படின்னு சொன்ன உங்களுக்கு ஞாபகம் வர்றதெல்லாம் என்னது ஐ குட் ஹியர் ரைட் நமக்கு ஞாபகம் வர்றதெல்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னா கொடியேற்றுவாங்க சார் மிட்டாய் கொடுப்பாங்க இன்னைக்கு காலேஜ் ஸ்கூல்ல எல்லாம் லீவு சார் இண்டிபெண்டன்ஸ் டே லீவு அப்படின்னா இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு எல்லாம் ஞாபகம் வருது பட் ரிமெம்பர் வி காட் இண்டிபெண்டன்ஸ் ஃப்ரம் தோஸ் இங்கிலீஷ் மென் பிரிட்டிஷ்காரங்க வந்து நம்மளை அடிமையா வச்சிருந்தாங்க அவங்க வந்து நம்மள ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க அட் தட் டைம் we were unable to enjoy our freedom so we wanted freedom and we fought against them our forefathers fought against them and got independence okay freedom fighters those indians on those days they fought against the british people and got independence எல்லாருக்குமே நல்லா தெரியும் இல்லையா அண்ட் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அப்படின்னு சொல்லும் போதோ இல்லை இண்டிபெண்டன்ஸ் டேவோ இல்லை காந்தி ஜெயந்தி இது மாதிரி டேஸ் வந்தோடனே நமக்கு மேக்சிமம் மைண்டுக்கு வர்ற ஃப்ரீடம் ஃபைட்டருடைய நேம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் வருவாங்க இல்லையா ஒரு சிலர் இருக்கு சார் நேதாஜி or you will have your own people right some of you may say mahatma gandhi some of you say godse okay sir erangiyam varudhu avurdan appdi solli nama nareya freedom fighters nu solumbodhu adu related ah ulla names nareya namakku nyamam varum now the question is for you can you say who was the first freedom fighter just since it is a virtual meeting okay you can just think of it who was the first one of my answers vandirukom who was a handsome personality who was a handsome personality romba paakkuradhu alaga irpar sir aan alagan sir appadi patta freedom fighter yaar who was a courageous man romba dhairyasali yaar sir romba dhairyama sanda pottavar yaar idukkella ovvor thar da irukranga idukkellame first ah fight pannadhu yaar appadina oru thar da irukkar செம்ம ஹேண்ட்ஸம் சார் பார்த்தாலே அந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்ல அதாவது ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்ல வந்து பிரிட்டிஷ்காரங்களே பார்த்து அசந்த ஒரு ஆண் அழகன் யார் அப்படின்னா அவர் ஒருத்தர் இருக்கிறாரு கரேஜியஸ் பர்சன் அவர் ஒரு பர்சனாலிட்டி இருக்கிறாரு
strongest person balasali abindrathu koduthirukkaru andha nerathula freedom fighters la educated well educated avar yaar avar oruthar da irukkaru youngest ilam vayadile sir he was the youngest man 21 so all are individuals with some uniqueness right now do you know who are they the name is on the names are on the screen Bal Gangadhar Tilak was the first man to go against British people Jawaharlal Nehru okay such a handsome personality paakkuradhukku avlo alaga irpar fair complexion well built body the way he speaks the face cut everything really admired even British people okay அந்த ஆங்கிலேயர்கள் உள்ள பெண்களே வந்து இவரை பார்த்த அப்படியே ஆஹா இவ்வளவு அழகா இருக்காரு அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க Then we have courageous Chandrasekhar Azad very courageous strongest man Sardar Vallabhai Patel highly educated Dr. Rajendra Prasad youngest Bhagat Singh very young age he went into freedom fight now so many people first handsome courageous strongest educated youngest ivanga ellarume irukranga the next point is the father of the nation who is our father of the nation the title one who are we are about to celebrate his day october 2nd today is 30th two more days to go எல்லாருக்குமே நல்லா தெரியும் இல்லையா ஃபாதர் ஆஃப் தி நேஷன் இஸ் மகாத்மா காந்தி நவ வாஸ் ஹி தி ஃபர்ஸ்ட் ஒன் டு ஸ்டார்ட் ஹிஸ் ஃப்ரீடம் ஃபைட் ஹி இஸ் ஆல்சோ ஃப்ரீடம் ஃபைட்டர் வாஸ் ஹி ஹேண்ட்சம் வாஸ் ஹி கரேஜியஸ் வாஸ் ஹி தி ஸ்ட்ராங்கஸ்ட் மேன் வாஸ் ஹி தி ஹைலி எஜுகேட்டட் பர்சனாலிட்டி அட் தட் டைம் was he the youngest to enter into freedom fight but friends nalla gavanichukonga oru periya vishayam nadakkudhu oru vetri kedaikudhu ana adanudaiya thalaippu indha title kudukranga the father of the nation desapitha abindra oru title kudukranga yaarukku mahatma gandhi ki kudukranga some of you may disagree sir idala avarku kudukkanum avasiyame illa sir avaru kedaiya sir appdi solalam ana The man behind this title is the one and only Mahatma Gandhi ji. All worked very hard, all fought against British people, but the title is given. Why? Why this title is given to this great personality? And we have a national day for him, October 2nd, Gandhi Jayanti. Matha yaarukume andha mari oru day kedaiyadhu illa freedom among freedom fighters. We celebrate it. Why? Because of his attitude because of the attitude remember the characters that I said in the previous slides no characteristics the attributes gunadhisayangal da now dear friends neenga ellarume padichit irukringa you are studying okay computer and IT department you are studying your skills you may be in the first class or distinction or sometimes you may have in your certificate but the world is expecting something else to be a better personality that is your attitude nowadays there are lots of jobs but our personality when we present in front of them is not accepted nammalukku nariya tholilgal irukku nariya velai vaippugal irukku ana nalla gunamulla thiramasaligala paaka mudiyiradilla This man had an attitude. That alone made him the father of the nation. அவருடைய பலமோ அவருடைய தோற்றமோ அவருடைய கல்வியோ அவருடைய என்ன சொல்றது youngest ageஓ எதுவுமே இல்ல. அவருடைய முதல் அதாவது வேகமா ஃபர்ஸ்ட் தான் நான் தான் பண்ணேன் அப்படிங்கற மாதிரி அந்த attitude எதுமே அந்த மாதிரி இனிஷியேட்டிவ்ஸ்லாம் இல்ல. But when he took up his attitude was different. Okay we all know non violence ellarume sanda potanga vidyasama ana ivar vandu endha violence ume illama
okay, taking up non-violence, he was able to attract or divert or even fight against British people. Our attitude, paranga, yeah, how effective he was able to take up that challenge. Ellarume solirupanga, sir, idu vandu sanda potta dhaan nama jeikirom, avanga adichu thorathanum. But this man had a different sort of a way in which he was against those people. Edirthana poradra. His attitude was like that. Now, neengalum naan enna nenikirom, as students, neenga romba mukkiyama nenikkirundhu ennadhu, nammude attitude epdi irukku. How do we have our attitude? What is this? How can we? What made him his attitude? The second thing is his high self-esteem. Remember, high self-esteem. Then the third one is self-acceptance. நீங்க நிறைய பேர் நினைக்கலாம் சார் எங்களுக்கு எல்லாம் attitude இல்லைன்னு நினைக்கிறீங்களா நம்ம செல்லத்துல எல்லாம் பேசுவாங்க ஏய் ரொம்ப attitude காமிக்கிறாங்க okay some of us we may say that we show attitude my dear friends the attitude is the characteristics or the characters the manners in which we behave with others okay the way in which we interact with others the way in which we respond to situations not reacting okay and how do we think about our own self nammala patti nam eppadi nenikrom sir நீங்க என்னதான் சொல்லுங்க சார் இந்த காலேஜ்ல எல்லாம் படிச்சுட்டு நல்ல கொஞ்சம் கஷ்டம் சார் இந்த என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப மோசம் சார் இந்த பசங்களோட எண்ணங்கள்லாம் வேற மாதிரி சார் என்னோட ஆட்டிடியூட் எல்லாம் எப்படி சார் மாறும் அவங்களோட ஆட்டிடியூட் எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு சார் வி ஹாவ் சச் ஆட்டிடியூட் இன் அவர் மைண்ட் இந்த சுச்சுவேஷன்ல இப்படிதான் சார் இருக்க முடியும் எங்க அப்பா அம்மா எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க சார் நான் கேட்கற அமௌண்ட் தர மாட்டேங்கிறாங்க சார் கேட்கற கேட்ஜெட் வாங்கி தர மாட்டேங்கிறாங்க சார் நான் நெட்ஒர்க் கேட்கிறேன் அது நெட்ஒர்க் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார் கொஞ்ச நேரம் ஏதாவது பார்த்தா உடனே சந்தேகப்படுறாங்க சார் we have all these things around us and this is stored in our mind these things have been registered in our mind friends we have to come out of this we have to come out of this we must think very positive about our own self our attitude should be very positive and we have to accept ourselves okay remember those people those who have accepted themselves as they are the successful people narayan neenga nadichikitt irukalam sir naan enna accept pannaliya enak enna pathi perumaiya dhaan sir irukku enoda attitude la nalla dhaan sir irukku appdi nama solluvom but innikku nama situation paakrom stress everywhere oru failure sandhikkiradhukku ready ah illa ஒரு அவமானத்தை தாங்கிறதுக்கு மனசு கேட்க மாட்டேங்குது அதுக்குள்ள தவறான முடிவுகள் எடுத்துடுறாங்க முயற்சி பண்ணிட்டு முடிவு பார்க்கறதுக்கு முன்னாடியே வேற முடிவு எடுத்துடுறாங்க ஓகே ஐ அம் டாக்கிங் அபவுட் ஸ்டூடண்ட்ஸ் ஹூஸ் லெஃப்ட் திஸ் வேர்ல்ட் ஓகே பிகாஸ் ஆஃப் நீட் நீட்ன்ற பரீட்சையினால இந்த உலகத்தை விட்டு சில பேர் போயிட்டாங்கல்ல முடிவு எடுத்துட்டு நான் இங்கே வாழ முடியாது அப்படின்னு தற்கொலை பண்ணிட்டாங்க இல்லையா They are unable to face this world. Okay, அவங்களோட attitude என்னவா இருக்குது அவங்க எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க நான் தங்களை இன்னைக்கு அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல் வேர்ல்டில் இருக்கிறோம் நீங்களும் ஒருவேளை some of you may be there, but most of you will have confidence. No, I will achieve, sir. I can achieve something great. Remember, my dear friends, உங்களை மாதிரி வருஷத்துக்கு உங்க காலேஜில் I think 50 plus 50 or 60 plus 60, 120 students related to IT and computer technology, you are coming out. There are 500 colleges, more than 500 colleges. Let us take 500 colleges inside this Tamil Nadu. So 50 students mattum vechukom, pass out students in solli average. How many students are coming out per year with the same degree that you are going to have? இதே டிகிரியில உங்க கூட முடிச்சு வர போறவங்க தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் எத்தனை பேர் வருஷம் வருஷம் ஒரு வருஷத்துக்கு உங்க பேச்சுல வரவங்களை நீங்க யோசிச்சு பாருங்க 500 காலேஜஸ் into 50 ஸ்டூடெண்ட்ஸ் 25,000 ஸ்டூடெண்ட்ஸ் ஓகே கம்ப்யூட்டர் டெக்னாலஜி ஆர் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆர் பிசிஏ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் காமர்ஸ் அண்ட் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாகவே ஒரு 500 காலேஜஸ்ல
எத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. நவ் டு யூ திங்க் வி ஆர் ஆல் கோயிங் டு கெட் ஜாப் அண்ட் வி ஆர் ஆல் இமிடியட்லி இன்வைட்டட் பை த கம்பெனிஸ் டு கெட் இன், உடனே வேலை கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிறைய பேருக்கு சார் இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் சார், யூ மே சே ஆர் யூ மே ஃபீல் தட் சான்ஸே இல்லை சார் எங்களுக்கு வேலை கிடைக்கும்ன்ற நம்பிக்கையே போச்சு. இப்ப நீங்க இந்த கணக்கு சொல்லும் போது 25,000 போன வருஷம் முடிச்ச 25,000 பேர் என்ன நாங்க, அதுக்கு முந்தின வருஷம் முடிச்ச 25,000 பேர் டிட் தே கெட் மினிமம், இட் இஸ் மினிமம். அண்ட் யூ திங்க் அபவுட் ஹோல் ஆஃப் இந்தியா, இது தமிழ்நாட்டில் மட்டும் 25,000, எத்தனை ஸ்டேட்ஸ் இருக்கு, திங்க் அபவுட் தி ஸ்டூடெண்ட்ஸ் பாசிங் அவுட் இன் யூஜி டிகிரி அலாங் வித் யூ in India, how many companies are there, how many job opportunities are there, but still they say we have jobs and we don't have people with needed skills, needed attitude. நீங்க வேலைக்கு போறதுக்கு உங்களை முதல்ல இன்டர்வியூ பண்ணுவாங்க, ஸ்கிரீனிங் பண்ணுவாங்க. இத்தனை 25,000 பேர் இருக்கிறப்போ ஒரு அப்ளிகேஷன், ஒரு வேகன்சி இருக்குன்னா எத்தனை பேர் அப்ளை பண்ணுவாங்க? Thousands of graduates will appear for that. Now, உங்களோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கும் அப்ளை பண்ணும்போது, இதெல்லாம் எங்க கிடைக்க போகுது சார், எவ்வளவு பேர் முடிச்சிருக்காங்க, நாங்க இங்க படிச்சோம் எங்களுக்கு எங்க கிடைக்க போகுது அப்படின்ற அந்த ஆட்டிடியூட் இருக்கும்ல, that should be changed. We should change that attitude. அந்த மாதிரி அப்துல் கலாம் நினைச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நான் இங்க ராமேஸ்வரம் ஒரு கடப்போடியில் இருக்கிற ஒரு சின்ன ஸ்கூல்ல படிக்கிறேன், நான் எங்க பெருசாக முடியும், நான் என்னத்தை படிச்சு சாதிக்க முடியும் அப்படின்னு நினைச்சிருந்தா சாதிச்சுக்க முடியுமா? Think of these people, how they have developed their attitude, and we can also develop our attitude. Nothing wrong, no expenses on this. Nare selav panna vendiyala attitude change pandrathu eduve selav panna venda. It is in our mind, it is in our look, it is in our thought, it is in our action. Sindhane sol seyal, namadu eppadi sindhikkirom, enna solrom, enna pesrom, நம்ம என்ன செய்யறோம் அப்படின்றத பொறுத்து யோசிச்சு பாருங்க. நீங்க என்னென்ன டெய்லி செய்வீங்க, சிந்திக்கிறீங்க, செயல்படுறீங்க அப்படின்னு பாருங்க. மோஸ்ட் ஆஃப் த ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் லாக்ட் ஆர் அடிக்டட் டு மொபைல். எப்ப பார்த்தாலும் மொபைல் வச்சு நம்ம மாட்டிக்கிற மாதிரில, அதுல வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஓகே, இமெயில் அண்ட் யூடியூப் ஃபார்வர்டட் மெசேஜஸ். We do all these things. Remember, our attitude, thoughts, and our action, these are very, very important. நம்ம எப்படி இதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் நம்மளுடைய கேரக்டர், இதுதான் நம்மளுடைய பர்சனாலிட்டி. இப்போ இத்தனை பேர் நீங்க கவனிச்சுட்டு இருக்கீங்க ஆன்லைன்ல, எனக்கு நல்லா தெரியும். இப்ப கவனிச்சுட்டு இருக்கும் போதே சிலர் வந்து இந்த ஸ்கிரீன்ல டவுன் பண்ணிட்டு வேற ஸ்கிரீன்ல நீங்க சேட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு சிலர், நான் எல்லாரையும் சொல்லல, ஒரு சிலர் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட கம்யூனிகேட் பண்றீங்க, ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு போட்டு தாக்கிட்டு இருக்கிறாங்க, என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறார் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, யூ வில் பி டெஃபினெட்லி சம் ஆஃப் யூ, சம் ஆஃப் யூ, நாட் ஆல் ஆஃப் யூ சேட் பண்ணிட்டு இருக்கோம். சம் ஆஃப் யூ மேபி அட் ஹோம், ஐ டோன் நோ வெதர் யூ ஆர் இன் த கிளாஸ் ஆர் அட் ஹோம், சம் ஆஃப் யூ மேபி அட் ஹோம், உங்க வீட்டில் இருக்கவங்கள்ட்ட யாரோ ஒருத்தர் கத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, ஒரு பக்கம் சாப்பாடு ஓடிட்டு இருக்கும் ஏதாவது. And remember, if this is our attitude, if this is our commitment, ipdina nammude commitment irukudhu appdinu sonna, then how can we become a better personality or a better citizen? It is very difficult, you know. So we have to think about positive attitude. Nermarai sindhana irukana, ellame edirmaraiya than irukku, enga sir kadaikka pol, neenga pesittu poiruvinga sir, adutha varam test sir, assignment sir, okay. We think all these small challenges, okay, short term challenges, puriya kaalathula sila sila chinna chinna kashtangal varadha vachu perusa eduthukittu vaalkaiye pochu sir abinna nama change panniruvom nammoda mind. Friends, leave, I don't say sir idella uttrunga appdi na sollala. Friends, yaarume mobile paaka koodadhu, yaarume idu panna koodadhu appdi na solla. Manage your time, allot your time to spend on your development. Okay, talk some good things with your friends for your development. Friends kuda pesumbo enna pesuvom, maximum
இல்ல மெசேஜ் பத்தி தான் பேசுறோம் சினிமா பத்தி பேசுறோம் மெசேஜஸ் ஃபார்வர்டட் மெசேஜஸ் பாலிடிக்ஸ் இதுலயே டைம் போயிருது இல்லையா see our thought and words and action if these three are all with the same positive note definitely we will become a better personality சிந்தனை சொல் செயல் ஓகே இது மூணுமே பாசிட்டிவா நேர்மறையா இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட ஆட்டிடியூட் நேர்மறையா இருந்தது அப்படின்னா வி வில் பிகம் பெட்டர் பர்சனாலிட்டி செகண்ட் ஒன் இஸ் ஹை செல்ஃப் எஸ்டீம் ஹிஸ் ஹை செல்ஃப் எஸ்டீம் ஓகே தன்னை பற்றின விஷயம் என்னை பற்றி நான் என்ன நினைக்கணும் ஐயோ நான் ஐ ஃபைபர் இன் ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி இட் வுட் பி பெட்டர் திருச்சியில செயின்ட் ஜோசப்ஸ் காலேஜ்ல தான் வேலை செய்யறேன் இது சென்னையில ஒரு காலேஜ்ல இருந்தா ரொம்ப டாப்பா இருந்தா மெட்ரோபாலிட்டன் சிட்டி பெங்களூர்ல கிரைஸ்ட் காலேஜ்ல வேலை பார்த்தா நல்லா இருந்திருக்கும் படிக்கிற உங்களுக்கும் அதே மாதிரி ஆட்டிடியூட் இருக்கும் இல்லையா உங்களை பத்தின எண்ணம் இந்த காலேஜ்ல படிச்சு நம்ம எப்படி சார் நமக்கு கிடைச்சது இவ்வளவுதான் சார் அப்படின்ற ஒரு மனப்பான்மை நம்மளை பத்தின தாழ்வு மனப்பான்மை இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்றது எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸ் இது எஸ்டீம் நம்மளை பத்தின மரியாதையே நம்மளுக்கு கம்மியா இருக்கும் நான் எப்படி அவங்களோட ஈக்குவலா போக முடியும் will it be possible for me to compete with that person thirumba thirumba na dr abdul kalam quote pandrenu neenga nenaikka venda avar enga old student actually engalda physics padichavar st joseph's college la physics padichavar romba perumaiya santoshama solluvom ana ur abdul kalam da irukkar avurudaiya ennam enna varudhuna yes i can do better things I'm capable of doing abindra anda self esteem தன்னை பற்றின கருத்து அண்ட் பாசிட்டிவ் ஆட்டிடியூட் அண்ட் ஃபைனலி தி செல்ஃப் அக்செப்டன்ஸ் நம்ம வந்து நம்ம அக்செப்ட் பண்ணணும் இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் ஃபார் அஸ் டு அக்செப்ட் யூனோ இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் ஃபார் அஸ் வென் வி டாக் அபவுட் ஆட்டிடியூட் அண்ட் ஹை செல்ஃப் எஸ்டீம் அண்ட் அக்செப்டன்ஸ் ஆட்டிடியூட் அப்படின்றதுல What are the important things that we need to have to be a good and great personality? As I told you, positive attitude, high self-esteem, self-acceptance are very, very important. Self-acceptance அப்படினு சொல்லும்போது இப்போ அந்த attitude கொண்டு வரதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிறேன் so that definitely it will be useful for you to know that you are a great personality. Okay. First is self acceptance how can we accept ourselves enne naan yetrukolla vendum neenga ellarume ungala yetukringala sir naanga engala yetukama appra vera yaar yetukiradhu naan kandippa enna yetukiren sir you can accept physically ungala velipura thotrathai neenga yetrukringala nare petta ketta konja doubt panuvaanga உங்க முகம் உங்களுக்கு அழகா இருக்கா உங்களுக்கு அழகா இருக்கா அடுத்தவங்க உங்களை அழகா இருக்கீங்கன்னு சொல்றாங்களா உங்களோட எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸ் வெளிப்புற தோற்றம் எங்க சார் நான் குட்டையான ஆள் சார் என்னோட உருவம் குட்டை என்னை குட்டச்சி இல்ல குட்டப்பையா அப்படின்னு சொல்றாங்க சார் கேட்கறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு கொஞ்சம் ஹைட்டா வளர்ந்தா நல்லா இருக்கும் சார் அப்படின்ற இந்த எண்ணம் இருக்கலாம் ஏன்னா யூ ஆர் அன்ஏபிள் டு அக்செப்ட் யுவர் செல்ஃப் கொஞ்சம் பேர் சொல்லலாம் சார் அந்த பொண்ணெல்லாம் ரொம்ப கலரா இருக்கா சார் ஃபேரா காம்ப்ளெக்ஷன் இருக்கு எனக்கு கொஞ்சம் டல் காம்ப்ளெக்ஷன் கொஞ்சம் ஃபேரா இருந்தா நல்லா இருக்கும் சார் எனக்கு எனக்கு பிடிக்கும் இருந்தாலும் அவங்க அளவுக்கு நான் ரொம்ப ஃபேரா இல்லை கொஞ்சம் நல்லா இருந்துக்கும் பசங்கள்கிட்ட கேட்டோம் அப்படின்னா சார் அவருக்கு எவ்வளவு அழகா மீன் சார் டாடிலாம் இருக்குது எனக்கு இல்லையே சார் ஓகே நானு பட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தா ஹேர் ஸ்டைல் கொஞ்சம் நல்லா இருந்தா நல்லா இருக்கும் சார் And girls, long hair வேணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸ் வெளிப்புற தோற்றம் ரைட் சோ தீஸ் ஆர் த கன்சர்ன்ஸ் வி ஹேவ் அபவுட் அவர் அப்பியரன்ஸ் நம்மளுடைய தோற்றத்தை வச்சு நம்ம சொல்லுவோம் ஐ அக்செப்ட் மை செல்ஃப் ஆனா கேட்டோம் அப்படின்னா சார் நான் ரொம்ப குண்டா இருக்கேன் சார் வெயிட் அதிகமா போட்டுட்டேன் கொஞ்சம் ஒல்லிக்கிறதா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் பாக்குறதுக்கு ரொம்ப குண்டா இருக்கிறேன் ஒரு சிலர் ரொம்ப ஒல்லியா இருக்கேன் சார் கொஞ்சம் உடம்பு வச்சா நல்லா இருக்கும் ஜிம்முக்கு எல்லாம் போகலாம்னு நினைக்கிறேன் போயிட்டு இருக்கிறேன் சார் ஐ வாண்ட் டு ஷோ மை செல்ஃப் வெல் ஃபிட் நம்மளால அக்செப்ட் பண்ண முடியல நம்மளுடைய பர்சனாலிட்டிய தட் இஸ் எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸ் சார்
Remember, we cannot change our external appearance. நீங்க இப்ப இது டைரக்டா இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா என்னுடைய அப்பியரன்ஸ் வந்து இப்போ நீங்க சின்னதா ஒரு ஸ்கிரீன்ல தான் பாக்குறீங்க. ஐ எம் டார்க் இன் காம்ப்ளெக்ஷன். என்னுடைய முகம் ரொம்ப கருத்த முகம், அதாவது என்னுடைய கலர். ஐ எம் நாட் அ ஃபேர் மேன், ஃபேர் இன் காம்ப்ளெக்ஷன், ரைட். அண்ட் சேம் டைம் ஐ டோன்ட் ஹேவ் வெரி குட் ஹேர் ஸ்டைல். மை ஹேர்ஸ் நோ கான் கிரே. அங்கங்க நரைச்ச முடி வந்துருச்சு, மீசையில நரைச்ச முடி வந்துருச்சு, கருப்பா இருக்கிறேன், ரைட். ஐ அம் அன்எபிள் டு மத்தவங்களாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு உயரமா எவ்வளவு கம்பீரமா எவ்வளவு ஸ்டைலா இருக்கிறாங்க தெரியுமா, ஆனா எனக்கு இல்லையே அப்படின்னு நான் நினைச்சா இட் இஸ் வெரி டிஃபிகல்ட். அண்ட் ரிமெம்பர், வி கேன் நாட் சேஞ்ச் திஸ். என்னை மாத்திக்க முடியுமா? ஆ சார், மாத்தலாம் சார். பிரைடல் மேக்கப், சம் ஆஃப் யூ கேன் சே, சம் கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மே சே சார், ஏன் சார் மாற்ற முடியாது, நல்ல ஒரு மேக்கப் சென்டர் இருக்கு. வாட் இஸ் தட்? பிரைடல் மேக்கப். கல்யாண பொண்ணை வந்து எப்படி அலங்கரிச்சு கொண்டு வருவாங்கன்னு தெரியுமா? ஆளே மாத்திருவாங்க. மாப்பிள்ளைக்கே டவுட் வந்துட்டு ஒண்ணு பார்க்க போனப்போ ஒரு ஆளை காமிச்சாங்க, இப்போ ஒரு ஆள் வந்து உட்காந்துருக்கு அப்படின்ற அளவுக்கு ஃபவுண்டேஷன் பில்டிங் எல்லாம் போட்டு நியூ கலர், without any pimples, without any what is it, plain pakka like cine actress mari kondu ukara vachiranga. Remember my dear friends, it is only temporary, it is only temporary. You can change your external appearance, but it is temporary, it is not permanent. But permanent is our color, the natural color. We cannot change it. We cannot grow our hair long. நம்மளோட முடிய நம்ம இன்னும் நீட்டமா வளர வைக்க முடியுமா? முடியாது. It's very difficult. We should accept it. Accept it. Self-acceptance. We have to accept our first physical appearance. எல்லாருமே நம்ம வந்து ஃபேரா இருக்கணும், எல்லாருமே டாலா இருக்கணும், எல்லாருக்குமே முடி அடர்த்தியா இருக்கணும், எல்லாருக்கும் டார்க் ஹேர்ஸ் இருக்கணும் அப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணா முடியாது. இல்ல மூக்கு நல்ல நீளமா இருக்கணும், ஷார்ப்பா இருக்கணும், கண்ணத்துல குழி உள்ள சிரிச்சா, இல்ல நல்ல கொழு கொழுந்து இருக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். Friends, we have to accept it. And I have already told you, the external appearance doesn't matter to become a great personality. You think about the handsome personality. He was not given the title Father of the Nation. Remember that. So accept it. Sir, இவ்வளவுதான் என்னுடைய கலர், இவ்வளவுதான் என்னுடைய உயரம், இவ்வளவுதான் என்னுடைய முடி அப்படின்னு அக்செப்ட் இட். இதுதான் என்னுடைய ஷேப். சில பேருக்கு பல்லுக்கு இடையில கேப் இருக்கும், ஒரு பல்லுக்கு இன்னொரு பல்லுக்கு இடையில சிரிக்க மாட்டாங்க வாயை திறந்து. என்ன பட்டு அக்செப்ட், நான் சிரிச்சா எங்க என்னோட சொத்த பல்லு தெரிஞ்சிருமோ, இல்ல பல்லு இல்லாத தெரிஞ்சிருமோ, இல்ல பல்லுக்கு இடையில இருக்க கேப் தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. அக்செப்ட் யுவர் செல்ஃப், பிகாஸ் யூ கேனாட் சேஞ்ச் இட். இஃப் யூ ஆர் கோயிங் டு கான்சென்ட்ரேட் ஆன் தட், you will not be able to project your skills. உங்களோட திறமைகளை முழுசா வெளியே கொண்டு வர முடியாது. So accept your physical appearance. It is God given. It is God given. So be very happy. சந்தோஷமா ஏத்துக்கோங்க. When you are able to accept that, you will be able to project your skills. உங்களோட திறமைகளை வெளியே கொண்டு வர முடியும். அதுக்காக தான் இதை சொல்றேன். அப்படி அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணி வெளியே வந்தவங்க தான் பெரிய சக்சஸ்ஃபுல் பீப்புளா இருக்கிறாங்க. யூ ஜஸ்ட் திங்க் அபவுட் அப்துல் கலாம்ஸ் அப்பியரன்ஸ். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம், a great personality from Tamil Nadu. We are all proud of him. அவருடைய ஹேர் ஸ்டைல், அவருடைய எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸ் ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க. ஆர் ஈவன் எனி பர்சன், மகாத்மா காந்தி, how was his external appearance? It's very difficult, you know, to say that he was very beautiful, handsome. No. அப்படி இருக்கும்போது நம்ம அதை பத்தி யோசிக்கணும். பெரிய பெரிய பர்சனாலிட்டிஸ் they didn't care about their physical appearance. They did not care about. We also should not care about, but we should be very careful about our skills. நம்மளுடைய திறமைகள், நம்மளுடைய attitude. எப்படி இருக்கு அப்படின்றதுல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். ரெண்டாவது அக்செப்டன்ஸ், அக்செப்ட் ஜியோகிராபிக்கலி
the place that you live, that we live. சரியா நான் சொன்னல அங்க படிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் நான் இந்த ஊர்ல இருந்திருந்தா நல்லா இருக்கும் அந்த ஸ்கூல்ல படிச்சிருந்தா நல்லா இருக்கும் அந்த காலேஜ்ல கடன் படிச்சிருந்தா நல்லா இருக்கும் நம்ம இடத்தை வச்சு சொல்றோம்ல அந்த இடம் இட் வில் நெவர் கம் தி ஆப்பர்ச்சுனிட்டி இஸ் கிவன் டு அஸ் ஓகே விச் இஸ் கிவன் ஆர் விச் இஸ் ப்ரொவைடட் டு அஸ் ஹாப்பிலி அக்செப்ட் இட் இங்கதான் நான் படிக்கணும்னு கடவுள் விரும்புறார் கடவுள் கொடுத்துட்டார் டோன்ட் கம்ப்ளைன் ஆன் தோஸ் பிளேசஸ் சார் எங்க அப்பா அம்மா இந்த ஊர்ல வந்து குடி வந்துட்டாங்க சார் இவங்க மட்டும் அங்க குடி இருந்திருந்தாங்கன்னா நான் அங்க படிச்சிருப்பேன் நான் அப்படி போயிருப்பேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு டோன்ட் சே தட் யுவர் பிளேஸ் இஸ் எ நெகட்டிவ் ஏரியா வேர் யூ ஆர் அன்ஏபிள் டு பிரசன்ட் யுவர் ஆர் டெவலப் யுவர் ஸ்கில்ஸ் அக்செப்ட் இட் அக்செப்ட் சார் எங்களுக்கு பஸ்ஸே வராது சார் நெகட்டிவா நம்ம நிறைய நம்ம சொல்றோம் பாத்தீங்களா எங்க ஊர்ல இது இல்ல அது இல்ல எனக்கு இது இல்ல இந்த இதுல எனக்கு திறமை இல்லை இந்த இடத்துல இந்த மாதிரி வாய்ப்புகள் இல்லை இல்லை இல்லைன்றத நிறைய சொல்லுவோம் கைண்ட்லி ஃபோக்கஸ் ஆன் வாட் யூ ஹாவ் அரவுண்ட் யுவர் பிளேஸ் தெர் ஆர் சோ மெனி ஃப்ரெண்ட்ஸ் தெர் ஆர் சோ மெனி ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரம் யுவர் காலேஜ் ஹாவ் சக்சஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட் அண்ட் டூயிங் சோ மெனி பிஸ்னஸஸ் நான் உங்கள் காலேஜுக்கு வருஷம் வருஷம் எனக்கு மேடம் ஆப்பர்ச்சுனிட்டி தராங்க உங்கள் சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க well settled friends are coming they keep in touch with me and they say sir really it was motivating and we took up some inputs from your class and we are better now kandipa adhu engalukku romba uchagam irundhu sir nu solli ippo communicate pannuvaanga anta they are all well settled and they were unable to get influenced by the negative aspects of whatever I say physically avanga vandu negative ah yaarum vandu influence panna mudiyala இடத்தை வச்சு நீ இந்த ஊருக்காரனா அப்படின்னு சொல்லி யாரும் இன்ஃபுளு பண்ண முடியல இந்த நெக்ஸ்ட் ஒன் இஸ் பேரண்ட்ஸ் சிப்ளிங்ஸ் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் டீச்சர்ஸ் அக்வெண்டன்ஸ் சார் எங்க அப்பா அம்மா மட்டும் இந்த அவங்க அப்பா அம்மா மாதிரி இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான் வேற லெவலுக்கு போயிருப்பேன் சார் அந்த பையன் பாருங்க சார் அவங்க அப்பா அம்மா வந்து அவ்வளவு ஹெல்ப் பண்றாங்க அதனால அங்க போயிட்டாங்க எங்க அப்பா அம்மா சரியில்லை சார் படிக்கல சார் அவங்க படிக்காதவங்க பிசினஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க எங்க அம்மா வீட்லயே தான் இருக்கிறாங்க அவங்களுக்கு வெளி உலகமே தெரியாது இந்த அவங்க எல்லாம் படிச்சவங்க அந்த அப்பா அம்மா மாதிரி எங்க அப்பா அம்மாவும் இருந்திருந்தா அது எப்படி இனிமேட் இருக்க முடியும் Why should we focus on that? Accept. Simply accept. Because they have given us the life. அவங்கதான் நமக்கு உயிர் கொடுத்திருக்கிறாங்கப்பா நம்ம உயிரோட வாழ்றதே நம்ம பேரண்ட்ஸ்னால தான் So don't complain. Siblings, கூட பிறந்தவங்க சார் பெரிய டார்ச்சர் சார் எங்க அக்கா இருக்காள் எங்க அண்ணன் இருக்கானே என் தம்பி தங்கச்சி இருக்காங்களே வெரி பேட் சார் தாங்க முடியல சார் இவங்க இருக்கிற வரைக்கும் நான் உருப்பிட முடியாது சார் வி கம்ப்ளைன் வி பிளேம் தெம் அவங்க தான் சார் காரணம் என்னுடைய முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கிறது என்னுடைய பேரண்ட்ஸ் என் கூட இருக்கிறவங்க ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் தே பிளே அ வைட்டல் ரோல் சொந்தக்காரங்க டுவெல்த் முடிச்சோட கேட்டுப்பாங்க எங்கடா படிக்க போறேன் எங்கம்மா படிக்க போறீங்க இந்த காலேஜில் அப்ளை பண்ணியிருக்கோம் எந்த காலேஜ் கொங்கு இங்கேயேவா வேற எங்க உனக்கு இடம் கிடைக்கலையா ரிலேட்டிவ்ஸ் தே கிவ் அஸ் நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் நோ இன் வாட் எவர் வி டூ இன் வாட் எவர் திங்ஸ் தட் வி வாண்டட் டு அக்வயர் திஸ் கிடைச்சிச்சா படிமா நல்லா படி எங்கனாலும் நல்லா படி அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை அண்ட் வி ஆல்சோ டேக் இட் ஆமாம்மா நம்ம ரிலேட்டிவ் சொல்றது கரெக்ட் தான் நம்ம எதுக்கும் உருப்பிட மாட்டோம் போல தெரியுது அப்படின்னு நம்மளும் அதை அக்செப்ட் பண்ணோம் டோன்ட் அக்செப்ட் தட் அக்செப்ட் யுவர் ரிலேட்டிவ்ஸ் தே ஆர் லைக் தட் பட் வி ஷுட் டேக் அ டிஃபரண்ட் டிசிஷன் ஓகே இப்படிலாம் இருக்கிற ரிலேட்டிவ்ஸ் கூட வச்சுக்கிட்டு எப்படி சார் முன்னேறது அப்படின்னு நினைக்காதீங்க அக்செப்ட் தம் இட் இஸ் தேர் டியூட்டி டு சே சம்திங் ஃபார் த பெட்டர்மெண்ட் ஆஃப் அஸ் பட் வி ஷுட் நாட் பி இன்ஃப்ளூயன்ஸ்ட் பை தட் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக சொன்னீங்க சார் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு வாழ்க்கையில சான்ஸே இல்லை சார் அண்ட் நவடேஸ் வி டோன்ட் பாதர் அபவுட் தி ஃப்ரெண்ட்ஸ் ஹூ ஆர் நியர் பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸை விட்டுட்டு ஃபேஸ்புக்கில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்காக நிறைய பேர் நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கிறான் வேஸ்ட் இட்ஸ் அ வேஸ்ட் டெரிபிள் வேஸ்ட் ஆஃப் டைம் அண்ட் எனர்ஜி அண்ட் ஆல்சோ யுவர் ஹெல்த் ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் உங்களுடைய வாட்ஸ்அப்லையும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற டைம்னால நத்திங் இஸ் கோயிங் டு இன்க்ரீஸ் யுவர் ஸ்கில்ஸ்
nothing you will develop in yourself. You will lose your health. கண்ணு கெட்டு போகுது நிறைய பேருக்கு. இப்ப காது கேட்க மாட்டேங்குது எப்பவுமே ஹெட்போன்ஸ் யூஸ் பண்ணி. ரொம்ப பேர் டயர்டாவே இருக்கிறாங்க. ஏன்னா நைட் ஃபுல்லா லேட் நைட் தான் தூங்குறாங்க, ஏர்லி மார்னிங் தூங்குறாங்க. இங்க உங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஓகே, ஷார்ட் டேர்ம் பிளஷர்ஸ் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இது மாதிரி சாட் பண்ணிட்டே இருப்பாங்க. எங்க சாட் பண்றதை நிப்பாட்டிக்கணும்னு அந்த ஃப்ரெண்டை மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு. டோன்ட் ஹாவ் சச் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. யுவர் ஃப்ரெண்ட்ஸ் மஸ்ட் ஹாவ் சம் ரெஸ்பெக்ட் ஆன் யூ. ஒரு மரியாதை ஏற்படுத்துற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கோங்க. அதுக்கு நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதுதான் முக்கியம். இப்போ நீங்க கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஒரு சிலர் டே ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார் பாரு அப்படின்னு உங்களுக்கு மெசேஜ் வரும். இல்லாட்டி ஏதாவது சொல்லுவாங்க, நம்மளை பத்தி தான் பேசுறாரு அப்படின்னு உடனே ஆமா ஆமா அப்படின்னு நீங்க பதில் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா, ஓகே, டெஃபினெட்லி யூ ஆர் கோயிங் டு லூஸ் அ லாட் ஆஃப் திங்ஸ். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, உங்க ஃப்ரெண்டே வந்து உங்களை கேவலமா நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேபி இன் திஸ் கிளாஸ் யூ மே ஹாவ் அ ஃபியூ ஃப்ரெண்ட்ஸ், யூ மே ஹாவ் ஃப்ரெண்ட்ஸ் இன் அதர் கிளாஸஸ் ஆர் இன் யுவர் ஓன் நேட்டிவ் பிளேசஸ். உங்க சொந்த ஊர்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இப்ப நீங்க சேட் பண்ணிட்டு இருக்கீங்க. எங்க காலேஜ்ல இன்னைக்கு வந்து கிளாஸ்ல பாத்துக்க ஆன்லைன்ல போட்டு தாக்குறாங்க அப்படின்னு நீங்க, அப்படியா, என்ன நடந்துட்டு இருக்கு, சரி நீ சாப்பிட்டியா சாப்பிடலையா, இதுதான் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ரிமெம்பர் ஒன் ஸ்டேஜ் ஆர் அதர் யுவர் ஃப்ரெண்ட் வில் நாட் ஹாவ் ரெஸ்பெக்ட் ஆன் யூ. மதிக்க மாட்டாங்க உங்களை. எப்படி தெரியுமா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான் பாரு, அவன் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கும் இங்க வரு, எனக்கு பதில் அனுப்புறான், இவன் எல்லாம் எங்க உருப்பிட போறான், நம்ம நண்பன் அங்க கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கானா அப்படின்னு உங்களை மரியாதை குறைவா பேசுவாங்க. உங்களுடைய மரியாதைய நம்மளுடைய மரியாதைய நம்ம காப்பாத்தணும்னா, யூ மஸ்ட் சே டு யுவர் ஃப்ரெண்ட், ஏ ஐ அம் அட்டெண்டிங் கிளாஸ், ஐ வில் நாட் ரெஸ்பாண்ட் டில் 12 o'clock ஆர் 1 o'clock ஆர் டில் த காலேஜ் எண்ட்ஸ். காலேஜுக்குள்ள நான் 9 o'clock போயிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் அட்டன் பண்ண மாட்டேன்டா உன்னுடைய ஃபோன் கால, இல்லை ஐ வில் நாட் சென்ட் எனி மெசேஜஸ், ஐ வில் ரிப்ளை ஒன்லி ஆஃப்டர் தட். ஆனா நமக்கு ஒரு பயம் இருக்கும், பாய்ஸா இருக்கா, சார் எனக்கு இருக்கிறதே ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு தான், ஐ எம் கிவிங் மெசேஜ், நான் மெசேஜ் பண்ணலன்னா வேற யாராவது மெசேஜ் பண்ணிடுவாங்க சார் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஷார்ட் டேர்ம் பிளஷர்ஸ். மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், யூ மஸ்ட் கிரியேட் அன் இமேஜ் ஆஃப் யுவர் செல்ஃப் டு யுவர் ஃப்ரெண்ட்ஸ். சோ யூ கேனாட் பிளேம் யுவர் ஃப்ரெண்ட்ஸ், யூ மஸ்ட் ஹாவ் அ வெரி குட் ரிலேஷன்ஷிப் வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும், பட் யூ ஹாவ் டு டீச் தெம் திஸ் இஸ் வாட் இஸ் டிசிப்ளின், திஸ் இஸ் வாட் இஸ் ரெஸ்பெக்ட், திஸ் இஸ் வாட் இஸ் த ரிலேஷன்ஷிப். இதுதான்டா வரும். அதாவது நான் எப்போ மெசேஜ் பண்ணாலும் பதில் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம நினைக்கிறோம் நான் நல்ல ஃப்ரெண்டு பத்தியா, நீ எப்போ நைட்டு 12 o'clock எனக்கு மெசேஜ் அனுப்பினாலும் நான் உனக்கு பதிலுக்கு அனுப்புறேன், கிளாஸ்ல இருக்கும்போது அனுப்பினாலும் அனுப்புறேன், நீங்க வந்து நினைச்சிருக்கீங்க பாசிட்டிவா, பட் இட் இஸ் நாட் சோ. உங்களை பத்தி அப்படியே கேவலமா அங்க வரு, இதெல்லாம் எங்க வழங்க போகுது, எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான் பாரு, தவிர அனுப்பினோம்னா எஸ் நோனு ஏதாவது ஸ்மைலி போட்டு அனுப்புவான் பாரு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கேவலமா பேசக்கூடிய சிச்சுவேஷன் இருக்கும். ஃபார் தட் மேட்டர் even if you get the calls from your houses, you must maintain some discipline. உங்க வீட்ல இருந்தே கால் பண்றாங்கன்னு வெச்சுக்கோங்க, பையன் காலேஜுக்கு போயிருக்கான், கால் பண்ணோம், அவன் எடுப்பான், சும்மா தான் இருப்பான் அப்படின்னு நினைச்சு உங்க வீட்ல இருந்து கால் பண்ணாலும் நீங்க எடுத்துட்டீங்கன்னு வெச்சுக்கோங்களேன், then the respect that you have in your family, you know, it is not the respect. அது மரியாதையே கிடையாது. Remember, that sort of character, discipline you must have. Okay. We cannot blame all these people. We are responsible. They are not responsible. யார் சொல்ல மாட்டாங்க? அவங்க சரியில்லைன்னு சொல்ல மாட்டாங்க. We have to accept them. But how far we respond to such situation, that is very important. Okay? Teachers, கொஞ்சம் பேர் சொல்லுங்க சார். கரெக்டா தான் சார் சொல்றீங்க. Teachers, accept பண்ண முடியல சார், தாங்க முடியல சார, கிளாஸ் அப்படியே இங்க ரத்தமா வருது சார், முடியல சார். ஃப்ரெண்ட்ஸ், வெரி வெரி இம்பார்ட்டன்ட் திங் இஸ் ஈச் டீச்சர் ஆர் ஈச் ப்ரொஃபசர் ஹாஸ் ஹிஸ் ஆர் ஹர் ஓன் ஸ்டைல் ஆஃப் டீச்சிங் அண்ட் ஈச் அண்ட் எவ்ரி டீச்சர் ஹாஸ் ஹிஸ் ஆர் ஹர் ஓன் எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்பு. டீச் பண்றது ஒரு விதமா இருக்கும், எதிர்பார்ப்புகள் ஒரு விதமா இருக்கும். டீச் பண்ற ஸ்டைல் ஒரு சிலர் தே வில் ரிலேட் வித் தி லைஃப், they will be very jovial, they will be very friendly, and they will teach you. Okay, some of them they will teach only the concepts, they will not add any other extra from the world, only concepts. Concept appdi ar teach pannirukonga, concept mattum teach pandra vaadhyaranga irupanga. Or silara adha saathu velaraiyum veliyalla ungalaoda experience ku thondaapla silara sollumbodhu avaru jolly ana type
very nice, you know, this madam very strict, very subject ah nadathuranga appdi solittu nama oru image vechirukom la, kindly don't have that image. You try to find out what is their expectation. நீங்க நல்ல ஸ்டாண்டர்டா வரணும் அப்படின்றதுக்காக கான்செப்ட் மட்டும் வேற எங்கேயும் டைவர்ட் ஆகாம நடத்துற டீச்சர்க்க அதை என்ஜாய் பண்ணுங்க. என்ஜாய், டோன்ட் கம்ப்ளைன். இவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட், இவங்க வேற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. அது மாதிரி ஒரு சில டீச்சர்ஸ் நீங்க படிக்கணும்பா அப்படின்னு சொல்லுவாங்க, நடத்த மாட்டாங்க. விச் மீன்ஸ் யூ வில் நோ ஹவு டு லேர்ன், எப்படி கத்துக்கணும்ன்றது தெரியப்படுத்தணும்ன்றதுக்காக ஒரு அப்ரோச் இருக்கும். தே வில் டேக் அப் தட், அதை புரிஞ்சுக்கணும். அதை விட்டு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், அந்த டீச்சர் என்ன நம்மளே வந்து படிக்க சொல்றாங்க, அப்ப அவங்க நடத்த மாட்டாங்களா அப்படி நம்ம நினைச்சிரோம். We try to blame our teachers. Don't do that. Accept all the teachers. Okay, each teacher has a unique way of teaching and expecting things from us. நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறது அப்படி இருக்கும். ஒரு சிலர் கொஞ்சம் பேசினாலும் போதும் அப்படின்ற மாதிரி சந்தோஷப்படுவாங்க டீச்சர்ஸ். ஒரு சிலர் நல்லா பேசணும் அப்படின்றதால நீ சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பட் தேர் எக்ஸ்பெக்டேஷன் இஸ் டிஃப்ரெண்ட். நம்ம இன்னும் கெப்பாசிட்டி இருக்குன்றதுனால தான் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, இன்னும் நல்லா பண்ணு அப்படின்னு. Now, we have to accept all these things. I'm just telling you about what are the things that we have to accept, and particularly self-acceptance. Okay, it is all from within. It is not from others. Yes, sir. நீங்க இப்போ சொல்றீங்களா அவங்க நம்மளை அக்செப்ட் பண்ண மாட்டாங்களான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்களை நம்ம அக்செப்ட் பண்ண வைக்க முடியாது. It is not in our control, but we are under our own control. I can control myself. If I am able to do that, if I am able to accept, if I am able to respect myself, then I become a great personality. Right? Next one is very important. Accept your mental level. The talents, the skills, the qualities, the behavior. ஏத்துக்கோங்க. Sir, I don't know English to communicate. நிறைய பேர் அந்த ப்ராப்ளம் இருக்கும். Nowadays, many English medium schools are there, so some of you will be definitely very good at English. You may be speaking well, you can communicate, you can argue, you can ask questions, you can interact. Okay, you can do so many things. You can write well. Okay, you can write, you can type emails without any mistakes. But some of you may say, sir, very difficult, sir. தமிழே மேடையில் எல்லாம் ஏறி பேசுனா கஷ்டம் சார். இங்கிலீஷ்ல பேச சொல்றாங்க சார், எப்படி சார் இங்கிலீஷ் எனக்கு வராது சார். நான் படிச்ச ஸ்கூல்லாம் தமிழ் மீடியம் சார். அக்செப்டட்ன்றேன், ஃபர்ஸ்ட் அக்செப்டட். ஆமா எனக்கு வராது, ஆனா அதை டெவலப் பண்ண முடியும் அப்படின்றது ஒரு சான்ஸ் இருக்குல்ல, அதை யோசிக்கணும். தட் சுட் பி அவர் ஆட்டிடியூட். ஐ கேன் டெவலப் இட், பட் ஐ டோன்ட் நீட் திஸ் மச். டோன்ட் வரி அபவுட் ஸ்பீக்கிங் இன் இங்கிலீஷ், பிகாஸ் வென் யூ ஸ்டார்ட் ஸ்பீக்கிங் அகெயின் அண்ட் அகெயின், definitely you will be able to achieve a lot of things. Okay, and you can lot of things in the sense I'm focusing on the language skills. Nalla pesa mudiyum, nalla elda mudiyum, tappu illama kattuka mudiyum, tappu illama interact panna mudiyum English la. Eppo thirumba thirumba adai seidhu paarkumbodhu mattume, when you do it repeatedly, that is what is called a practice. Adha dhaan practice nu solranga. So when you wanted to develop your skills and qualities, accept the level right now. எனக்கு இவ்வளவு தான் தெரியும்ன்றதை அக்செப்ட் பண்ணுங்க. See, no one can learn any skill without committing mistakes. நீங்களே பாருங்க, கம்ப்யூட்டர்ல நீங்க நிறைய விஷயங்கள் நீங்க படிச்சுட்டு இருப்பீங்க. கம்ப்யூட்டர்ல செய்யும்போது தப்பு வந்துடும், ராங் எரர் அப்படின்னு வரும். டக்குன்னு உடனே என்ன பண்ணுவோம், ஐயோ எரர் ஆயிடுச்சு, இனிமேட் வராது போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு do we go back? We'll just click the wrong button, that is close button, and we'll go for another try. Friends, this is what is attitude. This is what is acceptance. Okay, if I get the wrong answer here, I will do it in another way. When you take other ways, then definitely it is very easy. We can develop. We can go ahead. So that is what is personality. இப்ப நம்ம கம்ப்யூட்டர் ஸ்கில் போது இது கம்ப்யூட்டருக்கும் நமக்கு இடையில இருக்கிற ஒரு கம்யூனிகேஷன். பட் வித் பீப்புள், when I want to talk with another person, face them, talk to them. Yes sir, no sir, sorry sir, say thank you sir. See, these are all very very important. Okay, these are all very very important aspects of character.
எல்லாரும் முன்னாடி நம்மள வந்து ஏ உனக்கு இது தெரியாது ஆமா தெரியாது சார் கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன நம்ம என்ன என்னன்னு தெரியாது எனக்கு எவ்வளவு தெரியும் தெரியல அப்படின்னு ரியாக்ட் டோன்ட் ட்ரை டு ரியாக்ட் ரெஸ்பாண்ட் டு தி சிச்சுவேஷன் தட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் சோ வி ஹேவ் டு அக்செப்ட் அவர் செல்ஸ் வென் அவர் வென் வி அக்செப்ட் ஓகே வி நீட் நாட் வரி அபௌட் தி திங்ஸ் தட் வி கேனாட் சேஞ்ச் friends, I think some of you, yeah, thank you. See, stop worrying about the things that you can't change. நம்மளால மாற்ற முடியாது அப்படின்றத நினைச்சு கவலைப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா அதை மாற்ற முடியாது. நான் இப்படி ஆயிட்டனே அப்படின்னு நினைச்சா அப்படி ஆயிட்டனே அப்படின்றத வச்சு நினைச்சா நான் மாறிவோமா? மாற மாட்டோம். எனக்கு இது இல்லையே அப்படின்னு நினைச்சு வளர்த்தப்பட்டா அது மாறுமா? மாறாது. பி மோர் அக்செப்டிங் ஆஃப் அதர்ஸ் அண்ட் த திங்ஸ் தே கான்ட் சேஞ்ச். அக்செப்ட் இட். இதெல்லாம் நல்லா மாற்ற முடியாது. என்னோட பிசிக்கல் அப்பியரன்ஸை மாற்ற முடியாது, என்னோட சொந்த ஊரை மாற்ற முடியாது, என்னுடைய காலேஜை மாற்ற முடியாது, என்னுடைய பேரண்ட்ஸை மாற்ற முடியாது. அக்செப்ட். ஒன் மோர் திங், டோன்ட் கம்பேர். அடுத்தவங்களை கம்பேர் பண்ணுங்க. அங்க இருக்கிறதுக்கும் இங்க இருக்கிறது நமக்கு எப்படி இருக்கும்? நோ, இட்ஸ் அன்ஃபேர். ஓகே, நம்ம என்ன பண்ணிடுவோம் தெரியுமா? நம்மள்கிட்ட இருக்கிற வீக்னஸ், அவங்கள்ட்ட இருக்கிற ஸ்ட்ரென்த்ஸ், அதை வச்சுதான் கம்பேர் பண்ணுவோம். என்கிட்ட இது இல்லை, அவர்கிட்ட அது இருக்கு, இங்க இது இல்லை, அங்க அது இருக்கு. சோ வென் வி ட்ரை டு கம்பேர், தென் டெஃபினெட்லி வி ஆர் டூயிங் இன்ஜஸ்டிஸ் டு அவர் ஓன் செல்ஃப். நமக்கு நாமே தீர்ப்பிட்டுறோம். ஓகே, இது எதை பாதிக்கும்? நம்மளுடைய வளர்ச்சியை பாதிக்கும். ஓகே, அதனால லேர்ன் இட். ஐ கேன் லேர்ன் இட். தேர் ஆர் சோ மெனி ஆப்பர்ச்சுனிட்டிஸ். மேபி தி ஸ்பீட் இன் விச் வி லேர்ன் மே பி டிஃபரண்ட். ஓகே, இப்போ நீங்களும் நானும் ஒரு விஷயத்தை கத்துக்கணும்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோமே, யூ ஆர் ஆல் ஐ திங்க் இன் 20s இருப்பீங்க. ஓகே, 20s, மேபி டீன்ஸ்ல இருக்கீங்களான்னு தெரியல, யூஜி, மேபி டீன்ஸ் அண்ட் 20s, 6 மாசத்துல முடிக்க முடியாதுன்றதுக்காக நான் ஆரம்பிக்காம இருக்க மாட்டேன். மை ஆட்டிடியூடுனோ 6 மாசத்துல இல்லாட்டி 8 மாசத்துல அதை முடிச்சிருவேன். ஐ வில் ஆல்சோ கம்ப்ளீட் அப்படின்றதுதான். உங்களை மாதிரி கம்ப்ளீட் பண்ண முடியாட்டியும் ஐ வில் கம்ப்ளீட் இன் மை ஓன் பேஸ், இன் மை ஓன் ஸ்பீட், வித் மை ஓன் எபிலிட்டி, வித் மை ஓன் அவைலபிலிட்டி, வித் மை ஓன் ஸ்கில்ஸ், என்னால முடிஞ்ச அளவு நான் அச்சீவ் பண்ணிடுவேன் அப்படின்ற அந்த ஆட்டிடியூடு தான் நம்மளுடைய பர்சனாலிட்டியை ரைஸ் பண்ணும். ஓகே, சோ நம்ம வளர்ச்சிக்கு அது ரொம்ப முக்கியமானது. டோன்ட் கோ பேக் அண்ட் சே தட் நோ திஸ் இஸ் நாட் ஃபார் மீ. மேபி தி ஸ்பீட் ஆஃப் அக்வைரிங் ஸ்கில்ஸ் மே பி டிஃபரிங் ஃப்ரம் ஈச் அதர், பட் வி கேன் அச்சீவ். ரிமெம்பர், வி கேன் அச்சீவ், ரைட்? சோ எம்பசைஸ் யுவர் ஸ்ட்ரென்த்ஸ். நம்மள்கிட்ட நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு பாருங்க, நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்கு. அதுல நம்ம ஆர்வத்தை காமிக்கணும். வாட் ஆர் தி குட் திங்ஸ் தட் வி ஹேவ், வாட் ஆர் தி ஸ்ட்ராங் திங்ஸ் தட் வி ஹேவ். எதை மாற்ற முடியுமோ அதை மாத்திடுங்க. ஓகே, சேஞ்ச் வாட் கேன் பி சேஞ்ச், சம்திங்ஸ் ஃபாஸ்ட், வேகமா மாத்திடணும். இதெல்லாம் சில விஷயத்தை கிராஜுவலா மாத்தணும், அண்ட் அதர்ஸ் நெவர். சில மாத்த முடியாது. இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா போதும். ஃபார் எக்ஸாம்பிள், இஃப் ஐ வாண்ட் டு ஜஸ்ட் ஐ செட் நோ, if I wanted to change my physical appearance, can I change it? No. So I should leave it. என்னோட physical appearance என்னால change பண்ண முடியாது, விட்டுறணும். அதை போய் கவலைப்படுத்திட்டு இருக்க, டெய்லி காலையில போய் நேராக்கி ஸ்ட்ரைட்டா இருக்கிற ஹேர் எல்லாம் கேர்லி ஹேரா மாத்துறது, கேர்லி ஹேரா இருக்கிறது ஸ்ட்ரைட்டா ஹேரா மாத்துறது, காம்ப்ளெக்ஷன் கம்மியா இருக்கின்றதுக்காக டெய்லி மேக்கப் அது, நோ, பிகாஸ் வி கேனாட் சேஞ்ச். Even if you change, it is temporary, it is not permanent. It is not permanent. Nirantharama adu change panna mudiyadhu. Tharkaligama konja naalikku vena change panni vekkalam. Adukku edhukku avlo time spend pannanum.
Okay, so keep all these things in your mind to become better personality. Definitely we can learn a lot, you know. நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம், நிறைய நேரம் இருக்குது. Focus or manage your time, that's very very important. Focus and manage your time. I'll tell you all those things about and self esteem. How do we see about our own self? If we self acceptance nu paathom yetukom adu eppadi mariyadhaiya maathirad nammale. Self esteem is what is it? It is the way we see and think about ourselves. Nammala patti namma eppadi paakkrom. Ipa Jayapal abdinna na yaar abdinna enna enna Jayapal vandu really talented fellow. Na enna patti paakkrad na sathama ungalukku solren ana indha ennam engitta ullukule irundhukirukom. Okay, sathama sonna abdinna overa ungala patti pogalringa sir neenga na avlo periya appaatakara abdinla ungalukku thonum. என்னை பற்றின எண்ணம் எனக்கு அப்படிதான் இருக்கணும். எண்ணம் சொல்ல வேண்டியதில்லை, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண வேண்டியதில்லை, தேவையில்லை. நீங்க வந்து என்னை பெரிய ஆளுன்னு சொல்லி நான் பெரிய ஆளான்னு அவசியம் இல்லை. எனக்கு தெரியும் நான் பெரிய ஆள் அப்படின்னு. அது மாதிரி நம்மளோட எண்ணம் இருக்கணும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு பெரிய ஆள்னு சொன்னாதான் நீங்க பெரிய ஆள் கிடையாது. உங்க ப்ரொஃபஸர் சொன்னாதான் பெரிய ஆள்னு கிடையாது. உங்க பேரண்ட்ஸ் சொன்னாதான் அப்படின்னு கிடையாது. இல்ல ஒரு கம்பெனி சொன்னாதான் அப்படின்னு கிடையாது. யூ மஸ்ட் நோ தட் யூ ஆர் கிரேட். வி மஸ்ட் நோ, வி மஸ்ட் நோ. ஐ இன்க்ளூட் மை செல்ஃப் ஆல்சோ. We should think that we are great than other people. Okay, that's very very important, very very important. Ella sulalilume na solren manargala irukra ungalku mattum illa na enakku seithe solren ena namakkulla or complex vandrom. Naan teachers sorry teacher irukken. I am also professor. There are 20 professors along with me in the college. Ovvorum ovvoru vishayathila nallavanga irukranga. Pala vishayam enakku avangala maari seiya mudiyala. அதுக்காக எனக்கு ஒண்ணுமே இல்ல, நான் சரியில்லைன்னு நினைக்கிறதா? எனக்கு தெரியும் நான் எப்படின்னு. மீதி பேர் எல்லாம் நீங்க காலேஜ்ல இருக்காங்க. நான் இன்னைக்கு சீஃப் கெஸ்டா இருக்கிறேன். See, I know my caliber or I know I am really different from them. நான் கிரேட் பர்சனாலிட்டி தான் அப்படின்ற அந்த கிரேட்னஸ் என்ன இருக்கோ we have to focus on that. நீங்களும் சொல்லலாம், as a student in Kungu college I am also really great. எங்க சொந்த மதத்துல எல்லாம் பார்த்து இந்த மாதிரி காலேஜ்ல படிக்கல. I am given this opportunity. I am given this opportunity to listen to this professor, this subject. மத்தவங்களுக்கு யாருக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலையே. கிடைக்காதவங்களை வச்சு நம்ம பார்க்கும்போது we are better than many people. So we are greater or we are given greater opportunities. பார்க்கும்போது அந்த ஒரு சந்தோஷம் இருக்கணும். Right? Self-esteem is what it is made of. இது வந்து எப்படின்னா நம்மளுடைய அனுபவம், ஓகே, நம்மளுடைய மைண்ட் செட், நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய உறவு முறைகள் எப்படிலாம் இருக்குதோ அதை பொறுத்தது. நம்ம எப்படி யோசிப்போம்? இஃப் ஐ திங்க் ஐ எம் கிரேட், இஃப் மை ஃப்ரெண்ட்ஸ் சே யூ ஆர் ரியலி கிரேட், ஆர் வென் ஐ அக்செப்ட் தட் ஐ எம் கிரேட், தென் அவர் செல்ஃப் எஸ்டீம் இஸ் ஹை. ஹை செல்ஃப் எஸ்டீம் இருக்கணும்னு சொல்றாங்க. அண்ட் இட் இஸ் சேட் வி கேனாட் be given our self esteem by others. It is from within. நம்மள்ட்ட தான் நம்மளுடைய மரியாதை இருக்குது. அடுத்தவங்களால நமக்கு மரியாதை கிடையாது அப்படின்றது செல்ஃப் எஸ்டீம். ஓகே, மரியாதைன்றது ரெஸ்பெக்ட் சொல்லலாம். ஆனா தன்னை பற்றின அந்த கருத்து, தன்னை பற்றின மரியாதைன்றத விட தன்னை பற்றின அந்த கருத்து செல்ஃப் எஸ்டீம், அந்த நினைப்பு இருக்கு இல்லையா, நம்மளை பற்றின நினைப்பு, மற்றவங்க கொடுக்கிற நினைப்பு இல்லை நமக்கு. ஏய் இவன் மோசமான வேண்டாம், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆனா மத்தவன் சொல்றத வச்சு நம்மளோட எஸ்டீம் கிடையாது. நமக்கு தெரியும் அவன் நம்ம முன்னாடி. சம்டைம்ஸ் நோ சம் பீப்புள் சே யூ ஆர் யூஸ்லெஸ் ஃபெல்லோ அண்ட் யூ மஸ்ட் திங்க் லைக் தட் இன் யுவர் ஒபீனியன் ஐ எம் யூஸ்லெஸ். ஐ நோ ஹவு யூஸ்ஃபுல் ஐ ஆம். ஓகே, அண்ட் தீஸ் ஆர் ஆல் தி கிரிட்டிசிசம்ஸ். ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவான் நம்மளை பத்தி, ஆனா நம்ம நம்மளை பத்தி என்ன சொல்றோன்றதுதான் முக்கியம். ரிமெம்பர் தட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். And I wanted to just tell you, கனி காய்க்கிற மரத்துல தான் கல்லடி விழும் அப்படின்னு சொல்லுவாங்க. கனி காய்க்கிற மரத்துல தான் கல்லடி விழும். அதாவது மரம், அதோட இயல்பு என்னது? கனி தருவது. ஃபார் எக்ஸாம்பிள் வில் டேக் மேங்கோ ட்ரீ. ஒரு மாமரம் இருக்குது, அது மாங்கனி கொடுக்கக்கூடிய இயல்பு அதுக்கு. நம்ம அது மாதிரி இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா கல் எடுத்து அடிப்பாங்க. ஏன்னா மாங்க கனி இருக்குது நம்மள்கிட்ட. ஓகே, வி ஆர் ப்ரொடியூசிங் சம்திங் ஸ்வீட். But naturally what happens, you know, the goers, you know, the pass buyers, they will take stones and throw it on us.
நம்மள்ட்ட இருக்கிற கனிகளை தான் அடிக்க பார்ப்பாங்க. ஆனா அடி எங்க விடும், மரத்துல விடும், டம்மா டுமார்னு வலிக்கும். இட் வில் பி பெயின்ஃபுல். பட் வி ஷுட் நாட் ரெஸ்பாண்ட் டு தட். வி ஷுட் ஃபோக்கஸ் ஆன் த குட் திங்ஸ் தட் வி ஹாவ் ஆர் த குட் திங்ஸ் தட் வி கிவ் டு அதர்ஸ். ஓகே, ஜஸ்ட் அ மினிட். Yeah. So we should focus on what do we produce? How are we useful to others? That's very, very, very important. And it is in our self. Okay. It is in our self-respect or self-esteem. We should think about proud of us. Sir, எங்க வீட்டுல என்கிட்டயே வேலை சொல்றாங்க சார். எங்க வீட்டுல மூணு பேர் இருக்கும் சார். தங்கச்சி தம்பிட்ட சொல்லவே மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் என்கிட்ட தான் சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் தான் சார் கடைசி பையன், என்கிட்ட தான் சார் சொல்றேன். அண்ணன் சொல்லவே மாட்டேங்கிறாங்க சார், அக்காட்ட சொல்லவே மாட்டேங்கிறாங்க சார். நமக்கு உடனே சொல்லுவாங்க, சண்டை போடுவோம், ஏய் நீ செய்ய நீ செய்ய, வி ஃபைட் ஃபார் தட். நோ, அவர் ஆட்டிடியூட் பிகம்ஸ் லைக் தட். ஆனா என்ன நம்ம புரிஞ்சுக்கணும், ஒன்லி வி ஆர் கேப்பபிள் டு டூ தட். நம்மளால தான் செய்ய முடியும்னு நம்மள்ட்ட அதிகமா பொறுப்பு தராங்க. ஆனா நமக்கு என்ன தோணும் சார், இப்படியே சொல்லிட்டு தான் எல்லா வேலையும் நம்மள்கிட்ட சொல்லிடுவாங்க சார், நானே எப்படி சார் எல்லாமே செய்யறது, இழுச்ச வாயின்னு சொல்லிடுவாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்போம். இட் இஸ் நாட் சோ. மெனி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆர் கிவன் பிகாஸ் வி ஆர் கேப்பபிள் ஆஃப் டூயிங் தட். மெனி ஸ்டோன்ஸ் ஆர் கம்மிங் டு தி ட்ரீ பிகாஸ் வி கிவ் ஸ்வீட் ஃப்ரூட்ஸ். கனி தர்றோம் அப்படின்றதுனாலதான் கல் வருகிறது. நம்மளால செய்ய முடியும்ன்றதுனாலதான் பொறுப்புகள் தராங்க. நம்மளால அச்சீவ் பண்ண முடியும்ன்றதுனாலதான் எதிர்பார்க்கிறாங்க. சம்டைம்ஸ் தே எக்ஸ்பெக்ட். ஓகே, ஒரு மாமரம்னா கனி கொடுக்கணும், அதனால தே வில் டு ப்ரூனிங். ஓகே, கழிச்சு கட்டுவாங்க சில எல்லாத்தையும், நல்லா அடர்ந்து வரட்டும், நல்லா கனி கொடுக்கட்டும் அப்படின்னு. இட் வில் பி பெயின்ஃபுல். பட் தி எக்ஸ்பெக்டேஷன் இஸ் ஆர் தி கெப்பாசிட்டி இஸ் டிஃப்ரெண்ட். நம்மளால முடியுன்ற தன்மை வேற. ஸோ வி ஹவ் டு அக்செப்ட் தட். அதை அக்செப்ட் பண்ணோம் வச்சுக்கோங்களேன், எனி கிரிட்டிசிசம், யாராவது தப்பா நம்ம பேசினாலும் கண்டுக்க மாட்டோம், பாசிட்டிவா நம்ம நோக்கத்தோட முன்னாடி போயிட்டே இருக்கும். You'll be able to achieve a lot of things. Next one is, how much, you can write it down on a piece of paper, how many percentage do you believe in yourself? உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை எவ்வளவு தூரம் இருக்கு? என்னால அது முடியாது சார் அப்படின்னீங்கன்னா 25% தான், below 25. என்னால முடியாட்டி அப்புறம் வேற யாரால முடியும் அப்படின்னீங்கன்னா 125%. நமக்கு இவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சும் நம்ம செய்யாம இருந்தோம் அப்படின்னா, இஃப் யூ ஹாவ் செல்ஃப் எஸ்டீம் வெரி லோ, யூ வில் ஹாவ் தி பர்சன்டேஜ் வெரி லோ. ஓகே, வாட் எவர் தட் கம்ஸ் டு யுவர் லைஃப், யூ நோ, வாட் எவர் ட்ரீம் தட் யூ ஹாவ் இன் யுவர் மைண்ட், யூ நோ, வில் பி அச்சீவ் வென் யூ ஹாவ் கான்ஃபிடன்ஸ் இன் யுவர் செல்ஃப். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளுடைய ஆட்டிடியூட், நம்மளுடைய தாட், நம்மளுடைய ஆக்ஷன் சொன்னேன், சிந்தனை சொல் செயல் சொல்லிட்டேன், இது மூணையும் ரிலேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ரிலேட் பண்றதுக்கு அக்செப்டன்ஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். When you accept these things, your personality will your personality will improve. Okay, you will develop. You can achieve anything. You will gain confidence and you will be able to think big. Think big அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சார் திங்க் பிக்? How can I think big? என்ன அச்சீவ் பண்ணணும்? திங்க் அபவுட் வெரி பிக் பங்களா ஃபார் யுவர் ஓன். ஓகே, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களாம் நிறைய நெகட்டிவா பேசுறதுனால நமக்கு இதெல்லாம் வருமா சார், ஆடி கார்லாம் வாங்க முடியுமா சார்? யூ திங்க் அபவுட் இட், யூ வில் கெட் இட். திங்க் பிக். ஒரு மூணு நாள் ஆடி கார், மூணு நாள் கலர்ல இருக்கணும் அப்படின்னு யோசிங்க. வெரி பிக் பங்களா, எல்லா காரும் வீட்டுக்குள்ள நிப்பாட்டுறது மாதிரி ஸ்பேஸ் இருக்கணும், முன்னாடி கார்டன் இருக்கணும் அப்படின்னு யூ திங்க் பிக். உங்களால அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நினைங்க. அதெல்லாம் எப்படி சார், எங்க ஊரு இங்க நான் படிக்கிறது, இங்க நான் படிக்கிற சப்ஜெக்ட் எது, நாம என்னென்னமோ படிக்கணும்னு நினைச்சேன், அதெல்லாம் கிடைக்கல, வேற வழி இல்லாம இது படிக்கிறேன், இங்க படிக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யூ வில் நாவ அச்சீவ். தட் இஸ் வாட் இஸ் அவர் பர்சனாலிட்டி. முடியும் நினைங்க. மேபி த ஸ்பீட் வில் பி டிஃபரிங் ஃப்ரம் ஒன் டு அதர், பட் வி வில் பி ஏபிள் டு அச்சீவ். இன்னைக்கு சொல்றேன், இந்த கிளாஸ்ல இருந்து நிறைய பேர் நிறைய விஷயம் அச்சீவ் பண்ணுவீங்க. எப்போ அப்படின்னா, இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, I will get a big company of my own. எனக்கு சொந்தமா ஒரு கம்பெனி இருக்கும், எனக்கு கீழே 2000 பேர் வேலை செய்வாங்கன்னு எழுதி வச்சிருந்தீங்க. You just think about it and think that you can achieve that, 100% you will achieve it.
எங்க அப்பா அம்மாவால வேர்ல்டு டூர் கூட்டிட்டு போற அளவுக்கு நான் சம்பாதிக்கணும் சார் அப்படின்னு திங்க் பிக். உலகம் ஃபுல்லா எங்க அப்பா அம்மாவை சுத்தி காமிக்கணும் சார், நான் சுத்தி காமிக்கணும் எல்லாரையும் அப்படின்னு சொல்லி நினைங்க. யூ வில் பி ஏபிள் டு டூ தட். Why can't you do that? Because we think that we are not capable. நம்மளே தான் நம்ம நினைக்கிறோம். அது மாதிரி எல்லாம் முடியவே வாய்ப்பு இல்லை சார். நீங்க என்ன சொல்ல இந்த படிப்புக்கு நோ. Many students have done many things while they study. படிக்கிற பேர் நிறைய விஷயங்கள் அச்சீவ் பண்ணிருக்காங்க. Okay, even now, my own students, third UG student, BCom தான் படிக்கிறாரு. ஒரு கோர்ஸ் அகாடமி நடத்திட்டு இருக்காரு. Because he thought, why can't we use our professors to coach online? Online, எனக்கு third UG, but not, now I am with 20 years of experience in teaching. 12th முடிச்சுட்டு மூணாவது வருஷம் படிக்கிறான் பிகாம். He has a thought, achieve பண்ணலாம் சார். இந்த பேண்டமிக் டைம்ல ஒரு ஆன்லைன் கோர்ஸ் ஆஃபர் பண்ணுவோம், தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்றேன், ஏன்ட்ட கேட்கறேன் சார் நீங்க ஒரு ஆன்லைன் கோர்ஸ் ஒன்று நடத்த முடியுமா எனக்காக, I have students அப்படின்னு சொல்றான். ஓகேப்பா அப்படின்னு சொல்லி ஐ ஹெல்ப் யூ பிகாஸ் ஐ வாண்டட் டு ஏர்ன் மணி அப்படின்னு சொல்றான். ஹி வாஸ் அ வெரி புவர் பாய் ஃப்ரம் தூத்துக்குடி. ஓகே சரவணன், ஹி இஸ் ரைட் நவ் ஸ்டடிங் இன் செயின்ட் ஜோசப் காலேஜ் தேர்ட் இயர், ஹி இஸ் ரன்னிங் அன் அகாடமி. ஹி கேவ் மீ ஆப்பர்ச்சுனிட்டி டு டீச். சி த தாட் ப்ராசஸ். மூணாவது வருஷம் படிக்கிற ஒரு பையன், அவன் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறான்ப்பா. So we can do, we can earn money in various ways. So our attitude should be in a way to think that I can do. என்னால முடியும் அப்படின்றது. Don't think that you can't do. எப்பவுமே என்னால முடியாதுன்னு நினைக்காதீங்க. Okay, 100% முடியும். ஆனா டைம் டிஃபர் ஆகும். எவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்காக நினைக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரமா அச்சீவ் பண்ணிடும். Think big. That is what will be, help you to achieve great things. Okay, to think about my own self, who has contributed, nammalude ennathukku yaar adhigama enna solradhu feed pandradhu. We become which, that is you become which you think about most. Edha patti nam adhigama yosikkiramo aduvaga nam maari vidugrom appdi solranga. Nama ennangal, again thought is a basic thing that we have to change. நம்மளுடைய எண்ணம் நேர்மறையா மாத்தணும் அப்படின்றது தான் பேசிக்கா. நம்ம எல்லாம் ரொம்ப நல்லா உங்க தெரியுமா, we are all very good human beings. நான் உங்களை எல்லாம் பார்க்காம நான் பாட்டு சொல்றேன், நேருக்கு நேரம் நான் உங்களை யாரையும் பார்க்கல. There are 100 students here in the meet. Okay, I say all of us are very good, all of you are very good. எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ஆனா நல்ல விஷயத்தை யோசிக்கிறோமா அப்படின்றது மட்டும்தான் டவுட். அப்படி நல்ல விஷயத்தை யோசிங்க, நல்லவங்களா இருக்கணும், நல்லா அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா யூ வில் பிகம் வாட் யூ திங்க் அபவுட் மோஸ்ட். நிறைய நேரம் நம்ம எதை பத்தி யோசிக்கிறோம், மெசேஜ் வந்திருக்குமோ, ஃபார்வர்ட் பண்ணியிருப்பாங்களோ, தூங்கியிருப்பாங்களோ, முழிச்சிருப்பாங்களோ, நமக்கு பதில் சொல்லுவாங்களோ, இப்படியே யோசிச்சுட்டு இருந்தோம்னா அதுதான் நமக்கு இருக்கும் மைண்ட்ல. இதை அச்சீவ் பண்ணணும், இதை கெயின் பண்ணணும், இதை உருவாக்கணும், இதை கொடுக்கணும், இதுல மேல வரணும், இதை பில்ட் பண்ணணும் அப்படின்னா யூ வில் பிகம் தட். ஃப்ரெண்ட்ஸ், our personality is based on what we think, what we speak and what we do. Very simple. And have good friends like thinking about good things about future. Every choice you make helps define the kind of person you are choosing to be. Every choice என்னென்ன முடிவு பண்றீங்களோ, இப்ப நீங்க கவனிச்சுட்டு இருக்கிறது முடிவு பண்ணீங்கன்னா, that gives you a kind of person, that shows you are a kind of person. வீட்டுல எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாருமே கவனிக்கிறாங்களா? சில வீட்டுல அப்படி இருக்கும், சில கிளாஸ்ல ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கவனிக்கிறீங்க, எல்லாருமே கவனிக்கிறீங்களா? என்ன சூஸ் பண்றீங்க இப்போ? நான் கவனிக்க வேண்டாம், தூக்கி உரமா வச்சுட்டு அது பாட்டு கத்திட்டு இருக்கணும், இன்னொரு 2 மணி நேரத்துல முடிஞ்சிடும், இன்னொரு 1/2 மணி நேரத்துல முடிஞ்சிடும், இல்ல 1 மணி நேரத்துல முடிஞ்சிடும் முடிவு பண்றீங்களா? That is what you are going to become. It is your choice. Okay, it is our choice. What should one do to develop esteem? Have a goal. We must be optimistic. நேர்மறை சிந்தனையாளராக இருக்கணும்ப்பா. ஃப்ரெண்ட்ஸ், நேர்மறை சிந்தனையாளராக இருக்க முடியாதுன்றதுக்கு நான் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிட்டே வந்திருக்கேன். ஆனா நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்துறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, we should have a goal, ambition or dream or target or aim. நான் சொன்னல, எழுதி வச்சுக்கோங்க, I will become this அப்படின்னா you will become.
நெகட்டிவா மைண்ட்ல இருக்கும். இது எப்படி சார் சாத்தியமாகும்? ஒரு பெரிய பங்களால அஞ்சு ஆடி காரோட அஞ்சு கலர்ல எனக்கு வீடு இருக்கும் அப்படின்னு நீங்க எப்படி சார் என்னை வந்து யோசிக்க வைக்கலாம்? நடக்கிற காரியமா சார் அப்படின்னு நீங்களா உங்களை பத்தி தாழ்வா நினைச்சிட்டீங்கன்னா யாராலையும் உங்களை முன்னேற்ற முடியாது. இட் இஸ் இன் அஸ். நம்மளே நம்ம நினைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் எப்படி முடியும்? நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன், ஆக்சுவலா சென்ட் ஜோசப் காலேஜ்ல வேலை செஞ்சாலும் நிறைய பேருக்கு நம்ம வந்து பேசணும், நிறைய காலேஜஸ்ல உள்ள மாணவர்கள்ட்ட எப்படி பேசணும்ன்றத என் மனசுக்குள்ள எப்பவுமே போட்டு வச்சுட்டே இருப்பேன். நிறைய மாணவர்களை பார்க்கணும், இந்த மாணவர்களை மட்டும் பார்க்க கூடாது, நிறைய மாணவர்கள் நம்ம நம்மளால முடிஞ்சதை சொல்லணும், பார்த்து பேசணும் அப்படின்னு நினைப்பேன். இட் ஹேப்பன்ஸ், இட் ஹேப்பன்ஸ். ஆக்சுவலி ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எப்படி தெரியுமா? இப்ப கொங்கு காலேஜ் எங்க இருக்குது, திருச்சி எங்க இருக்குது, சென்ட் ஜோசப் காலேஜ் எங்க இருக்குது, உங்களுக்கு இந்த டாக் கொடுக்கறதுக்கு வேற பெட்டர் பர்சன்னே கிடைக்காத பக்கத்துல? கண்டிப்பா கிடைக்கும். என்னை விட பெட்டரா பர்சன் பேசுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. Then how come I get this opportunity to meet you people through virtual mode? நேர்லயே வந்து சொல்றதுக்கு ஆள் இருப்பாங்க. நீங்க இப்ப some of the students, I think you are in the college. ஷிஃப்ட் சிஸ்டத்துல காலேஜுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கீங்க, நேர்லயே வந்து சொல்றதுக்கு ஆள் இருப்பாங்க. பட் how come this happened? ஆச்சரியம் பாருங்க. I'm talking from Tiruchi to you all. So our thought, என்னுடைய தாட், நிறைய பேசணும், நான் எப்படி பேசணும், then that it works naturally, it works. Okay, and I'm given chance, and I'm given chance. I'm speaking to so many students, you know, and I'm speaking to so many students, young minds, and they are able to change and understand, yes, this is what is happening right now, we have to change ourselves. But நீங்களும் முடிவு பண்ணிக்கணும், இந்த மாதிரி கோல் நம்ம செட் பண்ணணும், நான் இதை அடையணும் அப்படின்னு. When you think of it, it will come on your way. நீங்க போற வழியில அது வர தொடங்கிடும், நேச்சுரலா வர தொடங்கிடும். So write your goal in a paper. இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, நான் இப்படி ஆகணும் அப்படின்னு. ஒரு 2000 பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி, 4000 பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஒரு பெரிய கம்பெனிக்கு நான் ஓனர் ஆகணும்னு எழுதி வச்சுக்கோங்க. நான் ஒரு பெரிய ப்ரோக்ராமர் ஆகணும், என் ப்ரோக்ராம் வந்து ஒரு கம்பெனிக்கு நான் வந்து செல் பண்ணணும், அவங்க அந்த கம்பெனி என்னை ஹையர் பண்ணணும் அப்படின்னு நீங்க எழுதி வச்சுக்கோங்க. பிக் கம்பெனிஸ், ஓகே, பிக் கம்பெனிஸ் நீங்க உருவாக்கணும்னு நினைக்கலாம், இல்ல நீங்களே அந்த கம்பெனிக்கு போகணும்னு நினைக்கலாம், எதுனாலும் திங்க் பிக், கோல் ஷுட் பி வெரி பிக், டெஃபினெட்லி இட் வில் டேக் யூ டு தட் பர்டிகுலர் பிளேஸ். அண்ட் ஆப்டிமிஸ்டிக் ஆட்டிடியூட் கேன் டு வண்டர்ஸ் ஃபார் அவர் ஹெல்த் ஆல்சோ. நம்மள உடல் நலத்துக்கு இந்த நேர்மறை சிந்தனைன்றது ரொம்ப நல்ல விஷயங்கள் கொடுக்கும். என்னென்ன கொடுக்கும் அப்படின்னா, ஒரு மெடிக்கல் அசோசியேஷன்ல வந்து தே ஹாவ் கிவன் திஸ் ரிசல்ட், யூ நோ, ஆக்சுவலி ஜஸ்ட் a minute. I'll just put a Canadian Medical Association journal says, okay, 30 years ago, 30 years ago patients oda attitudes vandu after surgery operation ku apra and the patients oda optimistic attitude nalla nermura sindhane nalla eppadi irundranga abindradhukum edirmura sindhane nalla eppadi irundranga endradhukum or research adha enadhu, they found the power of positive thinking was real. நேர்மறை சிந்தனை உண்மையாக இருக்கிறது. ஓகே, பேஷண்ட்ஸ் who felt they would do well in recovery did. அதாவது சர்ஜரிக்கு அப்புறம் நான் நல்லா இருந்தேன் அப்படின்னு நினைச்சாங்கல்ல, அவங்க எல்லாருமே நல்லா வந்துட்டாங்க. சர்ஜரிக்கு அப்புறம் நான் எங்க நல்லா இருக்க முடியும், என்னால முடியுமா நான் தெரியல, இப்பதான் சர்ஜரி முடிஞ்சு நான் இனிமேட்டு நடக்க முடியாது அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவுட். The patients who were scared or pessimistic about the recovery did not recover as quickly as optimists. நேர்மறை சிந்தனையோட இருந்தவங்கள பேஷன்ஸ் 30 வருஷமா நோட் பண்ணிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் லிசன், நமக்கு இந்த அனுபவம் டைரக்டா கிடைக்காது, நம்ம பார்த்து நம்ப முடியாது, ஆனா ரிசல்ட் இருக்கு. கனடால பண்ணிருக்காங்க, 30 வருஷமா ஒரு ரிசர்ச் பண்ணி நேர்மறை சிந்தனைக்கு எவ்வளவு வேல்யூ இருக்கு. சில பேர் சர்ஜரி முடிச்சதுக்கு அப்புறம் அப்படியே படுத்து அப்படியே இறந்து போயிடுறாங்க. ஏன்னா நான் இனிமேட்டு திரிக்க முடியாதுங்க, வயசாச்சுங்க, எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டாங்க, இனிமேட்டு எப்படிங்க அப்படின்னு நெகட்டிவா நினைச்சவங்க எல்லாம் அவுட். சர்ஜரி முடிச்சாச்சு, இனிமேட்டு எனக்கு எந்த கவலையும் இல்லை, இனிமேட்டு நான் எப்போ போல இருக்கலாம் அப்படின்னு நேர்மறையா சிந்திச்சவங்க எல்லாருமே வெளியிட்டாங்க, சக்சஸ்ஃபுல்லா வாழ்ந்துட்டாங்க. ரிமெம்பர், இட் ஹேஸ் சச் எ லாட் ஆஃப் பவர். பாசிட்டிவ் ஹேபிட்ஸ் ஆர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். திங்க் ஆஃப் யுவர் செல்ஃப் ஆஸ் சக்சஸ்ஃபுல். எத்தனையோ பேருக்கு காலேஜ்ல படிக்கவே வாய்ப்பு கிடைக்காது, உங்களுக்கு நீங்க பாருங்க காலேஜ்ல படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இத்தனை வருஷம் முடிச்சிட்டீங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. சோ திங்க் ஆஃப் யுவர் செல்ஃப் ஆஸ் சக்சஸ்ஃபுல், வெற்றி தான் அது.
Have positive expectations for everything you do. எது செஞ்சாலும் நேர்மறையான எதிர்பார்ப்புகளை வைங்க. நான் இதை செஞ்சிருக்கிறேன். ஒரு செடி வைக்கிறீங்க, ஒரு ஸ்மால் பிளான்ட் வைக்கும் போதே நீங்க நினைக்க கூடாது இது எங்க இங்க வரப்போகுது, இருந்தாலும் அப்போ ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறீங்க இது எங்க வளர போகுது நம்ம வீட்டுல யாராவது அடிச்சிருவாங்க அது கடிச்சிருவோம் இப்படி நினைச்சோம்னா தென் இட் இல் ஹேவ் பாசிட்டிவ் எக்ஸ்பெக்டேஷன். இது நல்லா வரும், இது பூக்கும், இது கனியும், இங்க வேலை கிடைக்கும், நான் நல்லா வந்துடுவேன், எனக்கு நிறைய பேரை தெரிஞ்சுக்குவேன், நிறைய பேர்கிட்ட பேச முடியும், நிறைய அச்சீவ் பண்ணுவேன், நான் நிறைய பேருக்கு வேலை கொடுக்க முடியும் அப்படின்னு பாசிட்டிவான எக்ஸ்பெக்டேஷன். When you do that, you will achieve. Remind yourself of past success. இவ்வளோ டார்ச்சரை தாண்டி இவ்வளோ சக்சஸ்ஃபுல்லாக இத்தனை வருஷம் வந்துட்டேன்ல, கிரேட் ஐ எம், ஐ எம் ரியலி கிரேட் அப்படின்னு ரிமைண்ட் யுவர் செல்ஃப் ஆஃப் பாஸ்ட் சக்சஸஸ். கடந்த கால வெற்றிகளை நினைச்சு பாருங்க. வெற்றின்றது என்னது, இவ்வளவு காலம் கடந்து வந்ததே வெற்றி தான். Remember that. Don't think about successful things alone. வெற்றி கிடைச்சது மட்டும் இல்ல, இவ்வளவு தோல்விகளை கடந்து வந்ததே சக்சஸ் தான். நிறைய பேர் கடந்து வர முடியல. இல்ல, ஐ எம் ரியலி எ கிரேட் பர்சனாலிட்டி. That should be our attitude. Remember, ena nare ver solluvom enak idilla sir adilla sir adilla sir idilla sir. Don't dwell on failures, just avoid repeating them. Or thavar nadandiruchu, thavar senjitinga, ayyo na senjitane fail aitane appdi varutha padavendiyadilla, ana thirumba andha thavara seiyama irukku. That's very important. Idha positive habit. Thavar nadakkamle irukkanum appdi illa, thavar nadakkum, kevala padamla irukkom illa, kevala padum. அடுத்த வாட்டி கேவல படாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதான், அடுத்த வாட்டி அந்த தோல்வியை சந்திக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதான். That is very important. And we will be able to do that. Surround yourself with positive people and ideas. This is very important. உங்களை சுத்தி நேர்முறையா சிந்திக்கிறவங்களையும் பேசுறவங்களையும் வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் நெகட்டிவா சொன்னாங்கன்னா அவாய்ட் தோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தேவையில்லை. டே அங்க போகாத, அது செய்யாத, அங்க போவான, இன்னைக்கு கிளாஸ் கட் அடிப்போம், இது செய்ய வேணாம், சப்மிட் பண்ணா நாளைக்கு பாத்துக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னா அவாய்ட் தோஸ் ஃபெலோஸ். தே டோன்ட் வாண்ட் டு பீ யுவர் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சரவுண்ட் யுவர் செல்ஃப் வித் பாசிட்டிவ் பீப்புள். சரிடா, வரும்டா, முடியும்டா, கவலைப்படாத, இப்ப இல்ல இன்னொரு வாட்டி பண்ணுவோம், ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, நீங்களும் அப்படி மாறிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்களும் அப்படி மாறிடுங்க, உங்க சுத்தி இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸும் வச்சுக்கோங்க. கீப் ட்ரைங் அண்டில் யூ அச்சீவ் த ரிசல்ட்ஸ் யூ வாண்ட். Keep trying until you achieve the results you want. The result kedaikira varaikum poraanunga. Sila per computer students solluvanga, I think there are some students here, mudikira varaikum computer off pannaam adu work panni sir mudipen sir naan, I will complete it appdi mudikira varaikum, ethra per irukinga adhu maari attitude ellarume vechukonga. Don't leave it, try it in different way. Okay, be hopeful and confident in your thoughts and actions about yourself. Be hopeful, நம்பிக்கையோட இருங்க. In your thoughts, in your action, about yourself and others, and the future. எதிர்காலம் உங்களை மற்றவங்களை எல்லாத்தையுமே வந்து எண்ணத்துல நேர்மறையாவே வச்சுக்கோங்க, நம்பிக்கையோட வச்சுக்கோங்க. Yes, it will happen. அப்படின்றது. Okay. These automatic thoughts are there, which are negative. பயம் இருக்கும், ஐயோ இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ, வேண்டாம். Automatic thoughts can be words, images and memories. எப்படி எல்லாம் வரும், ஒரு வார்த்தையினால சில பேர் சொல்லுவாங்க, இமேஜஸ் ஒரு படத்தினால நீங்க பார்க்கலாம், இல்ல ஞாபகங்களுக்கு உங்களை நெகட்டிவா கொண்டு போவோம். Don't live to those. Have realistic expectations. Okay, நேர்மறையான எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்புகள் வச்சுக்கணும் அப்படின்றது. Try again. Okay, I wanted to just go fast because ஐயோ it's already time. Now, I think it won't be, so very useful. But practice thinking positive and accept compliments just to say thank you. Attitude of gratitude. அப்படின்னு சொல்லுவோம், எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுங்கன்னு சொல்றாங்க. கிடைக்கிற எல்லா விஷயத்துக்குமே நன்றி. பட் சொல்ல முடியாது, அது எப்படி சார் நமக்கு கெட்டது நடந்தாலும் நன்றி சொல்றேன். ஆமா, we are able to withstand that. So, ஒரு கஷ்டமான சிச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா we have to thank, because we are able to challenge that or overcome that or solve that situation. So say thank, give compliments to others, it makes you feel good. Neenga mattrumle paaratunga nu solranga, nandri solunga, very good nu appreciate panunga, nallada paatha paaratirunga, idanal edhume koraiyadu. Nothing will be reduced from our property or our self esteem. No,
right? Now, there is a small story on the screen. A frog decided to reach the top of the tree. All frogs shouted, "It is impossible, it is impossible." Still, the frog reaches the top. How? ஒரு ஃப்ராக் வந்து மரத்துக்கு மேல ஏறணும்னு ட்ரை பண்ணுது. எல்லா மத்தது எல்லா ஃப்ராகும் சொல்லுது, ஏ போத போத உனால் முடியாது முடியாது, மரம் ரொம்ப உயரமா இருக்கு அப்படின்னு. ஆனா அது அச்சீவ் பண்ணிருது, ரீச் ஆயிருது. எப்படி தெரியுமா? பிகாஸ் ஹி வாஸ் டெஃப், அது காது கேட்காத தவளை. அண்ட் ஹீ தாட், அது என்ன நினைச்சிச்சு, மத்தவங்க கத்துறத பாக்குறப்ப காது கேட்கல. ஹீ தாட் எவ்ரி ஒன் வாஸ் என்கரேஜிங் ஹிம் டு ரீச் தி டாப். அவங்க கத்துறதை பார்க்கும்போது மேல போத போதன்னு கத்துறது அவங்க என்கரேஜ் பண்ணது மாதிரி மாத்திக்கிச்சு, ஏன்னா இதுக்கு காது கேட்காது. ஸோ வி ஆல்சோ மஸ்ட் பி டெஃப். நம்மளும் செவிடனா இருக்கணும், இல்ல செவிடியா இருக்கணும், எதுக்காக? டு நெகட்டிவ் தாட்ஸ். நெகட்டிவா ஏதாவது சொல்றாங்கன்னா லீவ் இட் அவே. இஃப் யுவர் எய்ம்ஸ் இஸ் டு ரீச் யுவர் கோல், நம்மளுடைய லட்சியங்களை அடைவதற்கு யாராவது நெகட்டிவா ஏதாவது சொன்னாங்கன்னா அதுக்கு செவிடனா இருந்துருங்க. டோன்ட் லிசன் டு தோஸ் வேர்ட்ஸ். ஓகே, யூ கேனாட் பி ரைட் பை டூயிங் ராங், யூ கேனாட் பி ராங் பை டூயிங் ரைட். ஒரு நல்லதை செய்யறதுக்கு கெட்டவனா இருக்கவோ, இல்ல ஒரு கெட்டவனா இருந்து நல்லது செய்யவோ முடியாது. ஸோ திங்க் இன் அ ரைட் வே, தட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அண்ட் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஐ நோ யூ ஆல் வில் ஹாவ் தி சேம் ஆட்டிடியூட், being right, being optimistic in whatever you encounter. It's a joke actually. In this job we need someone who is responsible. ரொம்ப பொறுப்புள்ள ஒரு வேணும் அப்படிங்க, பொறுப்பு எடுத்துக்கிறவங்க வேணும் சார், எங்களுக்கு பொறுப்பானவங்களா வேணும் அப்படின்னு கேக்குறாரு. இங்க கேண்டிடேட் சொல்றாரு, I am the one you want sir. நான் தான் சார் இருந்தாலு. On my last job everything anything went wrong, they said I was responsible. போன ஜாப், நான் போன வேலையில் இருந்தப்ப என்னென்னலாம் மோசமாக போச்சு அதுக்கெல்லாம் நான் தான் பொறுப்புன்னு சொன்னாங்க சார், அதுக்கெல்லாம் நான் தான் பொறுப்பு, அதனால பொறுப்பானவன் அப்படின்னா நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அந்த மாதிரி நம்ம தப்பான விஷயங்களுக்கு பொறுப்பாக இருக்க கூடாது. ஓகே, ஸோ டூயிங் வெல் இன் லைஃப் இஸ் பை ஹேவிங் தீஸ் 10 சைன்ஸ். யூ ஹாவ் அ ரூஃப் ஓவர் யுவர் ஹெட். நம்ம நல்லா இருக்கிறோம் அப்படின்றதுக்கு இந்த 10 விஷயம் நம்மள்கிட்ட இருக்கிறத நம்ம நினைச்சு சந்தோஷப்படணும், நன்றி சொல்லணும். நம்பர் ஒன் இஸ் நமக்கு மேல ஒரு ரூஃப் இருக்கு, தட் இஸ் வி ஹாவ் அ ஹவுஸ். ஓகே, வி ஹாவ் அ காலேஜ், வி ஹாவ் அ பிளேஸ் டு லிவ். அண்ட் செகண்ட் திங், வி ஏட் டுடே, இன்னைக்கு நம்ம சாப்பிட்டோம்ல, அதனால சந்தோஷப்படணும், ஏன்னா நம்ம நல்லா இருக்கிறோம். And we should say, I have a good heart. Nalla manasu irukku enak, ellarkume nalla manasu irukku for you and me. So we must be happy. Then you wish good for others. Aduthavangalukku nalladhu nadakkanum nenikirala, naanum nenikiren, neengalum nenikireenga, nenikkanum, adanal nama nalla irukrom. Innikku ellarume clean water namakku kedaikudhu to drink, we have clean water. So we say, it is great for us to have a good water to drink. Then there are people, someone who cares for you. Ungalka care pandravanga ethana per irukranga, teachers ethana per irukrom, college ethana irukudhu, right, parents ethana per irukranga namakku care pandradhukaga. Be happy. You forgive others. Ungalala mannikka mudiyudhu innikku, unga akka thangachi annan thambi avangalukala sanda pottaalum seri okay, அவன் கூட பிறந்தவனே மன்னிக்கிறோம், உடுப்புகள் இருக்கு, நமக்கு நம்பிக்கை இருக்குது, மூச்சு உயிர் இருக்கு. So be thankful for the little things. சின்ன விஷயங்களா இருக்குது இதெல்லாம் சொல்றது, but thankful for little things so that we'll be able to do great things in our lives. We'll be able to change a lot of things. Okay. நம்மளோட எண்ணம் எப்படி இருக்கணும் அப்படின்றத மட்டும் பாருங்க. இந்த ஒரு
ஸ்கிரீன்ல ஷேர் பண்ணிருக்கோம். பணக்காரன் இளைஞன், சரியா, பணக்காரன் இளைஞன் காரை ஒரு சிறுவன் வியந்து பார்த்து கொண்டிருந்தான். ஒரு ஆச்சரியம் எப்படி பாக்குறான் அந்த காரை, வா எப்படின்னு. அப்ப சிரித்து கொண்டே அந்த காரோட ஓனர் சொல்றாரு, இது என் அண்ணன் அன்பளிப்பா எனக்கு கொடுத்தது அப்படின்னு அந்த இளைஞன்கிட்ட சொல்றாரு. அந்த சிறுவன் மீண்டும் அப்படியா அப்படின்னு வியந்து பார்க்கிறான். ஓகே, உடனே அவரு கார் ஓனர் சொல்றாரு, அந்த இளைஞன் கேட்டான், இது போல உனக்கு அண்ணன் இல்லையே என்று வருத்தப்படுகிறாயா, எங்க அண்ணன் மாதிரி உனக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு அண்ணன் இல்லைன்னு வருத்தப்படுறியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கு அந்த சிறுவன் பதில், இல்லை, இதுபோல் ஒரு அண்ணனாக வளர ஆசைப்படுகிறேன் என்றான். See the attitude of a small boy. ஏ, உன்னை மாதிரி அண்ணன் கிட்ட வாங்கி வண்டி ஓட்டுறணும்னு ஆசைப்படலடா, இது மாதிரி தம்பிக்கு வாங்கி கொடுக்குற அண்ணனா மாறணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றேன். See the attitude, see the way in which he thinks. நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத பாருங்களேன். இந்த சின்ன பையனோட விஷயத்துல தன்னம்பிக்கை உணர்வு என்றுமே நல்ல எண்ணங்களை வளர்க்கும். நல்ல எண்ணங்கள் வேணும். காருடைய ஓனரா அண்ணன் வாங்கி கொடுத்தான்னு சொல்லிட்டு அதை பெருமையா நினைக்கிறான்ல, ஆனா டே நீ நினைக்கிறது ரொம்ப சின்ன விஷயம்டா, நான் உங்க அண்ணனை மாதிரி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுறது எவ்வளவு வித்தியாசமான ஆட்டிடியூட் பாருங்க. திஸ் சார்ட் ஆஃப் ஆட்டிடியூட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ரைட். நம்ம வேற வேற மாதிரி எல்லாம் திங்க் பண்ணுவோம். Whenever we get chance, you know, when we look at things, we have our own perceptions to view things. So, இதுதான் personality. When we are able to see things in a very different way, with our qualities, very important is our thoughts, actions, and words. These are all very, very important, right? Okay. So, I will just stop the sharing here. And I want you all to just find out how far you are able to look at things very positively. நேர்மறையா உங்களால எவ்வளவுதான் உங்கள்ட்ட இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது அப்படின்றத ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க. ஏன்னா பிகாஸ் நார்மலி வி ஆர் வெரி குட், வி லுக் இன் டு திங்ஸ் இன் அ வெரி டிஃப்ரெண்ட் வே. ஓகே, அண்ட் மோஸ்ட் ஆஃப் அஸ் வி திங்க் தட் வி ஆர் கேப்பபிள் ஆஃப் டூயிங் தட். பட் அன்பார்ச்சுனேட்லி பிகாஸ் ஆஃப் த சரௌண்டிங்ஸ், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ்னால என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, வி ஆர் டிமோட்டிவேட்டட், வி ஆர் புல் பேக். ஓகே, நம்மள வந்து உற்சாகம் கம்மியாயிருக்கும். ஸோ வி நீட் டு திங்க் அபவுட் ஹவு ஃபார் வி ஆர் ஏபிள் டு அச்சீவ் கிரேட் திங்ஸ் பை ஹேவிங் குட் கோல்ஸ் இன் அவர் மைண்ட். ஓகே, அண்ட் டு பிகம் பெட்டர் பர்சனாலிட்டி, சம்டைம்ஸ் யூ மே திங்க் வி நீட் சோ மெனி ஸ்கில்ஸ், நிறைய ஸ்கில்ஸ் வேணும் சார், ஸ்கில்ஸ் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், த பாயிண்ட் இஸ் ஹவு கேன் வி டெவலப் அவர் ஸ்கில்ஸ். We can develop our skills by doing that particular skill again and again. ஒரு திறமை இருக்கு, அதை திரும்ப திரும்ப நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா வரும். Sometimes some of us we think sir language is a barrier, and finally your students or UG students, when you go out, definitely that is very very important for you to have communication skills. Try to communicate with your friends frequently in English. That's enough. Because you have completed, you know already English, but you don't use them. Okay? You know English, but you don't use it in your communication. So kindly communicate in English. Try to find an opportunity where you can speak in English. Okay, that's very, very important. நிறைய பேருக்கு அந்த மாதிரி opportunities கிடைக்காம இருக்குது. அங்க எங்க opportunity கிடைக்குமோ அங்க join பண்ணுங்க. You try to do it. Because most of us, we think this skill is very, very tough. And you know, all the companies, they have engineers, and they want engineers also, one who can communicate in English to people, those who are all over the world. உலகம் முழுசுலயும் நம்ம போய் ரீச் ஆகணும் அப்படின்னு சொன்னா இங்கிலீஷ்ல கம்யூனிகேட் பண்ணணும். நம்மள்ட்ட knowledge இருக்கும், பட் how far you are able to project it in English is very, very important. So keep that in mind. Okay, but basically I said, as I told you earlier, we are all good, we see good things. Okay, we see definitely good things in our life. I'll just show you a small yeah
where you have to develop your positive attitude. Okay, and we are all normally very good people. Basically, I'll just show you one PPT, which will give you a very clear idea about how positive we are. Is the screen visible, dear friends? Anybody can unmute and say, screen visible, Arka? யாராவது ஒருத்தர் அன்மியூட் பண்ணி சொல்லாமே. எஸ் விசிபிள் சார், விசிபிள். யா யா, தேங்க் யூ, தேங்க் யூ சார், தேங்க் யூ. சோ இங்க பாருங்க, நம்மளோட ஆட்டிடியூட் இங்க டம்ளர்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? எனிபடி? ஆட்டிடியூட் இஸ் a matter of choice னு போட்டிருக்கேன். இன்டராக்டிவ் கொண்டு போக முடியாதுன்னு நினைக்கிறேன். எஸ் வாட்டர் சார், வாட்டர். வாட்டர், வெரி குட், வெரி குட், வெரி குட். தேங்க் யூ வெரி மச் ஃபார் தட் ரெஸ்பான்ஸ். சி, இந்த ஒரு எக்ஸாம்பிள் மட்டுமே போதுமானது. நம்ம கொங்கு காலேஜ்ல இருக்க எல்லாருக்குமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கு அப்படின்றது தான் பாசிட்டிவ் ஆட்டிடியூட். ஏன்னா கிளாஸ்ல என்ன இருக்குன்னு கேட்டிருக்கேன், தண்ணி இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். விச் மீன்ஸ் வி லுக் அட் த பாசிட்டிவ் திங் இன் த கிளாஸ். உண்மை இருக்குது. என்ன உண்மைனா, ஹாஃப் த டம்ளர் இஸ் வித் த ஏர், பாதி டம்ளர் ஏர் அதாவது எம்டியா இருக்குது, பாதி டம்ளர் தண்ணி இருக்குது. நம்மளுடைய ஃபோக்கஸ் எங்க போயிருக்கு அப்படின்னா தண்ணி இருக்கிறது தான். அப்ப என்ன அடிப்படையில நம்ம நேர்மறை சிந்தனையாளர்கள், வி ஹாவ் பாசிட்டிவ் ஆட்டிடியூட். ஓகே, பிகாஸ் ஆஃப் அவர் எக்ஸ்பீரியன்ஸ், யூ நோ, பிகாஸ் ஆஃப் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் பீப்புள் தோஸ் ஹூ ஆர் அரவுண்ட் அஸ், யூ நோ, தி இன்புட்ஸ் தட் வி ஹவ் கான் தட் வி ஹவ் காட் மேட் அஸ் நெகட்டிவ் சம்டைம்ஸ். அதனால ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதான்ற மாதிரி அந்த தம்பி சொன்னது வந்து, ஐ டேக் இட் அஸ் ஹோல் ஆன்சர் ஃப்ரம் யுவர் கிளாஸ். ஓகே, ஃப்ரம் திஸ் மீட் ஆல் ஆஃப் அஸ் ஆர் குட். நாம எல்லாருமே நல்லவங்க. வி ஆர் ஆல் கிரேட் பீப்புள். வி லுக் அட் ஒன்லி பாசிட்டிவ் திங்ஸ். என்ன, நமக்கு சில நேரத்துல தான் நெகட்டிவான விஷயங்கள் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், வென் வி சீ அ டாங்கி, இந்த இப்போ ஸ்கிரீன்ல டாங்கி இருக்குது, வாட் கம்ஸ் டு அவர் மைண்ட்? இந்த டாங்கி ரொம்ப அழகா இருக்கா, இல்ல இந்த டாங்கி ரொம்ப என்ன சொல்றது, திறமசாலியா, ஞானம் உள்ளதா? ஒன்னும் சொல்ல முடியாது, எல்லாம் நெகட்டிவா தான் வரும். என்னது, டாங்கி இஸ் குட் ஃபார் நத்திங், யூஸ்லெஸ் அனிமல், பாக்குறதுக்கு கேவலமா இருக்கும், லீஸ்ட் கிளாமரஸ், இது ஒரு ஒரு அனிமல் நம்ம மதிப்போமா அப்படின்ற மாதிரி நெகட்டிவான விஷயம் தான் நமக்கு டாங்கியை பார்த்தோன்னே வரும். ஆனா ஒரு சிலருக்கு அந்த எண்ணம் வரும், ஏ டாங்கி இஸ் அ ஹார்ட் வொர்க்கிங் அனிமல், ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடியது, இட்ஸ் அ லாயல், முதலாளிக்கு ரொம்ப விசுவாசமா இருக்கக்கூடியது, ஹார்ட் வொர்க்கிங் அனிமல் அண்ட் லாயல் அப்படின்றது கொஞ்சம் பேருக்கு தான் மைண்ட்ல வரும். நல்ல விஷயத்த பார்க்க மாட்டோம். வி ட்ரீட் பீப்புள் அண்ட் சிச்சுவேஷன் தி சேம் மேனர். இதே மாதிரிதான் நம்ம மக்களையும் பாக்குறோம். அப்படி பார்க்க கூடாது. ஒரு கழுதையை பார்த்தோன்னே ச்ச கழுதை, அசிங்கமானது, இது கேவலமானது அப்படின்னு எடுத்த உடனே வர்ற அந்த எண்ணம் மாதிரியே மனுஷர்களையும் நம்ம பார்க்கறோம். ஐயோ இவனா, ஐயோ போரிங், வெரி பேட் அப்படின்னு வந்துடுது. கைண்ட்லி அவாய்ட் சச் நெகட்டிவ் தாட்ஸ் கம்மிங் டு யுவர் மைண்ட். நெகட்டிவ் தாட்ஸ் கம்மிங் டு யுவர் மைண்ட். ஓகே, டக்குன்னு பார்த்தோன்னே ரியாக்ட் ஆயிடலாம், ச்சே நெகட்டிவா, அப்படி பண்ண கூடாது. என்ன பயம் இருக்கும் எல்லாரும் பேசுறது, இங்கிலீஷ்ல பேசுறதா தப்பு விட்டுருமே அப்படின்ற பயம், ஸ்டேஜ் ஃபியர். முன்னாடி வந்து என்ன பேசினா பயமா இருக்கும். அப்புறம் சார் என்னை சுத்தி ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க, ஓட்டிடுவாங்க சார், ஹியூமிலியேட் பண்ணிடுவாங்க சார், ஹியூமிலியேஷன். அப்புறம் கிரிட்டிசிசம், ஏ நம்ம பேசினேன் ஓவர பேசுறேன் அப்படி கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, விமர்சிப்பாங்க சார். இன்னொன்று படபடப்பு சார், முன்னாடி நின்னாலே படபடன்னு இருக்கு சார், இன்னொன்று வெக்கமா இருக்கு சார். அப்புறம் சில பேர் சொல்லுவோம் சார், என்னோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷனுக்கு வராததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வாய்ப்பே இல்லை சார், ஃப்ளூவன்சி இல்லை சார், கிராமட்டிக்கல் மிஸ்டேக்ஸ் இருக்கு சார், வார்த்தை நிறைய பேருக்கு நான் பேசுறேன் சார், ப்ரொனன்சியேஷன் எனக்கு சரியா இல்லை சார்,
இப்படி இல்ல இல்ல இல்லன்றதுதான் நிறைய இருக்கும். இந்த காரணத்துக்காக நம்ம கம்யூனிகேட் பண்ணாம இருக்கும். ஆனா இது எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு, நம்ம பயன்படுத்த மாட்டேங்கிறோம் அப்படின்றதான் பாயிண்ட். ஓகே, சோ பயன்படுத்தக்கூடிய சிச்சுவேஷன்ஸ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. Whenever there is a chance, இப்ப நான் வந்து பேச சொன்ன உடனே முடியாது சார், ஐ கான்ட் டாக் அப்படின்னு சொல்லாதீங்க. Just think, what can I talk? Think about it and then respond. ஏன்னா நம்மளுடைய ஆட்டிடியூட் ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, உடனே உடனே ரியாக்ட் பண்றது, உடனே உடனே ரியாக்ட் பண்றது. ஸோ கைண்ட்லி டோன்ட் ரியாக்ட் டு சிச்சுவேஷன்ஸ், ரெஸ்பாண்ட் டு சிச்சுவேஷன்ஸ். பிகாஸ் வி ஆர் ஆல் ஹியூமன் பீயிங்ஸ், வி ஆர் ஆல் ஹியூமன் பீயிங்ஸ். மிஸ்டேக்ஸ் ஆர் தேர், ஓகே, எவ்ரிவேர், பட் வி நீட் நாட் ஃபீல் ஃபார் தேட். We should try to overcome that, okay? So what we see outside is only 10%. What is hidden is 90%. If on the iceberg paarna, how much do you see of an iceberg here? Inge mele paakra iceberg unda evlo sadavidam irukum, idu maari dhaan irukum. Kadalukulla irukra part undu 90% irukum, is below the sea. Similarly, our knowledge, nammude arivu irukla, அது 10% தான் வெளியே தெரியும். ஆனா நம்மளுடைய ஆட்டிடியூட் இருக்குல்ல, which is inside, 90% that gives a real effect to people. Okay, so we need not complain, we need not have such negative reactions. You know, நம்ம பாசிட்டிவா தான் வளர்ந்திருக்கோமா பிறந்திருக்கோமா? Is it a choice or we are born positive? It is a choice or a பாண்ட் பாசிட்டிவ் சார். இதெல்லாம் பறக்கும் போதே இருக்கணும் சார், நீங்க எல்லாம் பறக்கும் போதே இப்படி இருந்திருப்பீங்க சார் அப்படின்றதா? கிடையாது. இட் இஸ் அவர் சாய்ஸ். இங்க ஒருத்தர் பாருங்க, பக்கத்துல ஒரு டாக்டர் வந்து ஒருத்தர் நடக்க வைக்கணும்னு ட்ரை பண்ணாரு. ஆனா இந்த நடக்க வைக்கணும்னு நினைக்கிற இந்த பேஷண்ட்டுக்கு வயிற்றுக்கு கீழே உறுப்புகளே இல்லை, பக்கெட்டுக்குள்ள தூக்கி வச்சிருக்காங்க. அந்த இந்த இந்த மனிதனுடைய முகத்துல பாருங்க, அந்த கான்பிடன்ஸ் லெவல, நான் நடக்கணும் அப்படின்றது. நமக்கு கை கால் எல்லாமே ஆண்டவன் கொடுத்துருக்கிறான், நம்ம தான் அதுக்கு பதில் கண்டுபிடிக்கணும். ஓகே, வி கேன் டூ மெனி திங்ஸ். ரிமெம்பர், வி கேன் டூ மெனி திங்ஸ். இஃப் திஸ் மேன் ஹஸ் சச் எ லாட் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் டு வாக், காலே இல்லாதவன் நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்னு நினைக்கிற இவருக்கு இருக்கிற அந்த தன்னம்பிக்கை இவ்வளவு இருக்குன்னா நமக்கு எவ்வளவு இருக்கணும்? ரிமெம்பர் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், மாற்றம் ஒன்றுதான் நிரந்தரமானது. ஓகே, வி ஹவ் டு சேஞ்ச் அவர் தாட். We have to change how do we feel. We have to change our behavior. Okay, change the way that you think, you feel, and you behave. So don't question. Okay, or 7 steps mattum solittu na stop panniren. First step, make a decision today. Mudi eduthukonga na solliten to change. Enna change panna? Inna illa na nermarai sindhayoda irpen. My personality, when I talk to my parents, when I talk to my professors, when I talk to my friends, I will talk only positive things. Decide that. First one is to decide. Okay, that you will change your attitude towards positive. Second one, shift your focus. See, the picture shows two people are standing. One fellow is hefty, appa. நம்ம சாதாரண சொல்ல, இவ்வளவு பெரிய ஆளுகிட்ட இந்த சின்ன பையனை மோத விடுறீங்களா சார் அப்படின்னு. அந்த சின்ன பையனோட கான்பிடன்ஸ் எப்படி இருக்கு? He has a focus. என்ன ஃபோக்கஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க? அவ்வளவு பெரிய உடம்பு வச்சுட்டு இவர் என்னை பிடிக்கணும்னாலோ இல்லை என்னை அடிக்கணும்னாலோ ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி தான் அடிக்கணும். ஆனா நான் ஈஸியாக அவரை ஃபோக்கஸ் பண்ணி அடிச்சிடலாம், ஏன்னா அவ்வளவு பெரிய உடம்புல எங்கிட்ட ஓங்கி அடிச்சாலும் ஏதாவது ஒரு இடத்துல அடிபட்டுரும் அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு பாருங்க. That is called focus. Okay, now where should we focus? Focus on the problem or focus on the solution? பிரச்சனைய ஃபோக்கஸ் பண்ணணுமா, அதுக்கான சொல்யூஷனை ஃபோக்கஸ் பண்ணணுமான்றத முடிவு பண்ணிக்கோங்க. சார் எனக்கு இது இல்லை சார், அது இல்லை சார், இது இல்லை சார், இது கிடைக்கல சார், அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்றதை விட இதெல்லாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. Because most of us, we are good to solve problems. We are good. And be more curious instead of judgmental. நிறைய நேரத்தில் இது நம்ம என்ன பண்ணிக்கோனா, இவரா இவர் இப்படிதான் இருப்பாரு, இந்த கம்பெனியா இது இப்படிதான் இருக்கும், இது இந்த இவரா இந்த நபரா இல்ல இந்த செயலா இந்த மிஷனா இது இப்படிதான் இருக்கும் நம்ம ஜட்ஜ் பண்ணிடுவோம். டோன்ட் ஜட்ஜ் பீப்புள், டோன்ட் ஜட்ஜ் சிச்சுவேஷன்ஸ், டோன்ட் ஜட்ஜ் த எக்யூப்மெண்ட்ஸ். ஓகே, கைண்ட்லி பி கியூரியஸ் டு ஃபைண்ட் சம்திங். ஆர்வமாக இருக்கணும், இது எப்படி செய்யலாம், இது எப்படி அப்படின்னு அந்த ஆர்வம், தட் இஸ் வாட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட்.
Don't complain. Next one is attitude of gratitude. நன்றி சொல்றது நான் ஏற்கனவே அதை வேற ஸ்லைட்ல வேற மாதிரி போட்டேன். இங்க ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன இன்புட் இருக்கு. I was crying for a pair of shoes until I saw a man without legs. எனக்கு காலுக்கு நல்ல அழகான செருப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டேன். எப்ப எது வரைக்கும்? காலே இல்லாத ஒரு நபரை பார்க்கும் வரைக்கும். I thanked God. கடவுளே நன்றி அப்படின்னு சொன்னேன். எனக்கு கால் இருக்கு அப்படின்னு நன்றி சொன்னேன். So have the attitude of gratitude. Okay. Find something to appreciate in tough times, tough persons, tough situations. கஷ்டமான சிச்சுவேஷன்ல தேங்க் பண்ண கத்துக்கணும். இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் பட் யூ கேன் டூ. We can do. Okay, so next I'll go. Decide not to be perfect all the time. எப்பவுமே நான் பெர்ஃபெக்டா இருப்பேன், பக்காவா தான் இருப்பேன் சார். செஞ்சா பக்காவா செய்ய அதுக்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. Don't have high expectation of yourself. Have expectations of yourself. Okay, and same way for others also. ரொம்ப அதிகமா எதிர்பார்ப்புகளை வைக்க வேண்டாம். ஏன்னா அதிகமா எதிர்பார்க்கிறப்ப அதிகமா ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதிகமா ஏமாற்றங்கள் சந்திச்சோம் அப்படின்னா நெகட்டிவ் ஆயிரும், ஐயோ எனக்கு எதுவுமே நடக்காது. அதனால சின்ன சின்னதா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டேஜ் பை ஸ்டேஜா உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக்குறீங்கன்னா அச்சீவ் பண்ணிடலாம். பிலீவ் இன் யுவர் செல்ஸ். ஓகே, இந்த ஸ்டெப்ஸ் ஏழு ஸ்டெப்ஸையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிலீவ் இன் யுவர் செல்ஃப் இஸ் த நெக்ஸ்ட் ஒன். செல்ஃப் எஸ்டீம் பாருங்க, இங்க ஒரு குட்டி வாத்து அதை பார்க்கும்போது தான் பெரிய வாத்தா பாக்குது கண்ணாடியில. It is not an inflated ego. Over ego, enne pathi na over nenikkirendradhu illa. It is to feel good about our own self. Nammala pathi nalla nenikkirendradhukaga edukkakoodiya mudivu. Kadaisi, finally is take action without the thinking about all these things. Move again. That's very important. Okay. Don't stop. Hello? தெரியாம அன்மியூட் பண்ணாங்க போல தெரியுது. ஃபைன். சோ டேக் ஆக்ஷன், தட் இஸ் தி ஃபைனல் ஸ்டெப். டோன்ட் ப்ரோக்ராஸ்டினேட். தள்ளி போடாதீங்க. இன்னைக்கு செய்யணும்ன்றதை இன்னைக்கு செஞ்சிருங்க. ஓகே, சோ கைண்ட்லி மேக் யூஸ் ஆஃப் ஆல் தி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் டு கோ அஹெட். சோ ரிமெம்பர் தீஸ் 7 ஸ்டெப்ஸ். மேக் அ டிசிஷன் டுடே டு சேஞ்ச். ஷிஃப்ட் யுவர் ஃபோக்கஸ். பி கியூரியஸ் இன்ஸ்டெட் ஆஃப் ஜட்மெண்டல். Develop an attitude of gratitude. Decide not to be perfect all the time. Believe in yourself. Take action now. These are the 7 steps that will change your personality and show that you are really a different personality from others. The final one is choice is ours. நம்மளோட தான் choice. இது வேற யாரும் மாத்த முடியாது. எந்த நீங்க இவ்வளவு தூரம் படிச்சு இல்ல இவ்வளவு தூரம் பக்தியா இருந்து இல்ல இவ்வளவு தூரம் பெரியவங்களுடைய பேச்செல்லாம் கேட்டுட்டு நீங்க சூஸ் பண்றதுதான். வேற யாரையும் பிளேம் பண்ண முடியாது. Never give up is your choice. Okay, I said earlier, with a bad attitude you can never have a positive day. ஒரு நெகட்டிவான தாட்டோட வச்சுட்டு ஒரு நல்ல நாளை நீங்க எதிர்பார்க்க முடியாது. With a positive attitude you can never have a bad day. Okay, so never give up. இங்க ரெண்டு பேர் பாருங்க, ஒருத்தர் கழுத்தை பிடிச்சு அப்படியே இறுக்கி வச்சிருக்காங்க, இன்னொருத்தர் வாயில. வாய் அமுக்கணும் இல்ல கழுத்தை நெரிச்சிடணும். Who is going to win? We don't know. One who gives up will lose. One who strives continuously will win. Right? So what is next? You have to just think about your life in a very positive way. So here I stop with my presentation. Thank you very much for very receptive audience. Okay, ella students romba armiya amaidhiya gavanichinga. I am very happy. Indha 2 man neram avanga kuda share pannadhula romba sandosham padren. Ungalku thevayana vishayangal neraya kedachirukum. Try to change your focus, attitude and be successful in your life. Okay, if possible, if time permits, if God allows, we will meet directly one day and say, sir, hi, sir, you are the one, you did this course, and from that day onwards I have changed my attitude. அப்படினு சொல்லி பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்ததுன்னா நேரடியா நம்ம சந்திப்போம். So I wish you all the best
to be very successful in your life. If you have any questions, you can ask me now. Or if you have any clarifications, also you can ask me, right? And I wanted to thank once again Dr. Kalarani, madam, for giving me this opportunity. And I think Dr. Gyaneshwaran sir is also here with us. Thank you, sir. Thank you, sir. Thank you, madam. Thank you, sir. Okay, sir. Okay, sir. Students, if you have any queries or doubts, you can ask, sir. Yeah. யாருக்காவது ஏதாவது சந்தேகம் சார் நீங்க சொன்னதுல வந்து ஏத்துக்க முடியாத கேட்டீங்கன்னா நீங்க கேட்கலாம் தாராளமா யா இஃப் யூ ஹேவ் எனி டவுட்ஸ் ஆர் எனி குவெரிஸ் ஃபீல் ஃப்ரீ டு ஆஸ்க் சார் இல்லடி சாட் பாக்ஸ்ல கூட क्वेश्चंस போடலாம் யா ஆர் புட் இட் இன் தி சாட் பாக்ஸ் ஆல்சோ யூ ஹேவ் எனி குவெரிஸ் யூ கேன் ஆஸ்க் ஆர் புட் இட் இன் தி சாட் பாக்ஸ் ஆல்சோ I think no queries and doubts from the student side, sir. Sir. I think so. Sir. Ah, yes, Sugesh. Sugesh. Sir, how would you define success in your career? Success. A very good question. How would you define success in my career? Hello, success is nothing but going ahead or crossing all the obstacles. Okay. Going ahead, going forward is success. When you participate, you are successful. According to me, when I participate, I'm very successful. I'm not winning. Winning is not success for me. Participating is success for me. Okay, sir. Thank you, sir. Thank you. Thank you, Shikesh. Students, any queries? Yeah. Any queries or notes you can ask? I think all are hungry. Yes, sir. Very good, madam. Thank you. Sir, thank you, sir. The session was very interesting and you can taught a valuable information to the students, sir. Once again, I thank you, sir, for being today in the virtual meet. Thank you, sir. Thank you so much. Thank you, madam. Thank you so much, madam, for the opportunity. And I once again thank all the students for listening to me very patiently. Thank you, one and all. Thank you, sir. Students, the feedback link will be posted in chat box. You have to fill it and you can leave from the meet. Okay, sir. Thank you so much, sir. Okay, ma'am. Shall okay, I leave sir. The meet, ma'am? Yeah, sure, sir. Sure, sir. Thank, you, sir. Thank you. Thank you so much, ma'am. Thank you. Keep in touch, sir. Yeah, definitely, ma'am. Thank you. Okay, sir. Thank you, sir. Thank you. Thank you, dear students. Thank you. Dharan Swaran, sir, also. Thank you, sir.